हरे हरे रामा राम रामा हरे हरे कृष्णा कृष्णा हरे हरे रामा हरे राम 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 हरे हरे. ஓகே, நம்ம L2 கிளாஸ்ல இருக்கோம். பகவத்கீதை 9th சாப்டர்ல பகவானோட அனுகிரகத்துல இருக்கோம். அதுலயும் வந்து ராஜவித்யா ராஜகுக்யம் ஹரிபோல் பக்தி யோகம், இனிமையான பக்தி யோகம். ஃபர்ஸ்ட் 6 சாப்டர்ஸ் வந்து கர்ம யோகம், லாஸ்ட் 6 சாப்டர்ஸ் ஞான யோகம், நடுவில் இருக்கிறது பக்தி யோகம், இனிமையான பக்தி. ரொம்ப இன்டெப்த் நாலேஜ். அந்த இனிமையை நம்மளால உணரவே முடியும் பக்தி யோகத்துல. அந்த வகையில 9th சாப்டர், அதாவது 18 அத்தியாயத்துல பக்தி தான், பக்தி யோகம் உயர்ந்தது. சரிங்களா? அதாவது எல்லா யோகங்களையும் கர்ம யோகம், ஞான யோகம், அஷ்டாங்க யோகம், பக்தி யோகத்துல பக்தி யோகம் உயர்ந்தது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அது நடுவில் இருக்கும் பகவத்கீதையில். அதுலேயும் வந்து 9th and 10th சாப்டர் வந்து நடுவில் இருக்கும். சரிங்களா? ஏன்னா அவ்வளோ பொக்கிஷம். அதுதான் நம்ம எப்பயுமே ஒரு விலை உயர்ந்த விஷயம் இல்லை ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னு ரொம்ப பாதுகாப்பாக வைப்போம் இல்லையா? அது மாதிரி கர்மயோகம் ஞானயோகம்க்கு நடுவில் பகவான் வந்து பக்தி யோகத்தை ரொம்ப அழகாக நம்மளுக்கு சாண்ட்விச் மாதிரி கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக, அது வந்து பாதுகாப்போட. அதுலேயும் 9th and 10th சாப்டர் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நம்ம வந்து பார்ப்போம். ஏன்னா அதில் வந்து பகவத்கீதையே ரொம்ப பொக்கிஷம். ஏன்னா பகவானோட ஆப்பலன்சஸ் வந்து இருக்கும். 9th சாப்டர்லேருந்து ஐஸ்வர்ய ஞானம் நம்ம தெரிஞ்சுப்போம். 10th சாப்டர் வந்து பகவானோட ஆப்பலன்சஸ் எல்லாத்துலேயும் பகவான் எப்படிலாம் இருக்காங்க அப்படின்றத வந்து நம்ம வந்து தெரிஞ்சுப்போம். சரிங்களா? அது நம்ம நிறைய தடவை கேட்டிருப்போம். மாதங்களில் நான் மார்கழி, அப்புறம் வந்து ஆயுதம் தாங்கியவர்கள் ராமன், அப்புறம் வந்து மிருகங்களை வந்து இது சிம்ஹம், அப்புறம் ஆறுகள்ல கங்கை அப்படின்னு பகவான் வந்து எல்லாத்துலேயும் எப்படிலாம் இருக்காங்க, மீன்கள்ல மக்கரம் அப்படின்னு எல்லாத்துலேயும் எப்படிலாம் இருக்காங்க. அந்த மாதிரி பகவானோட இந்த அப்பலன்சஸ் எல்லாத்துலேயும் அவங்க எப்படி இருக்காங்கன்றதும், அப்புறம் இப்போ 9th சாப்டர் வந்து ஐஸ்வர்ய ஞானம், இந்த ஜட உலகத்தை பகவான் எப்படி உருவாக்கி இயக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம வந்து பார்ப்போம். அதனால இது ரெண்டும் ரொம்ப பொக்கிஷமானது. சரிங்களா? ஸோ அந்த வகையில் நம்ம வந்து ராஜ வித்யா ராஜகுக்யம் அப்படின்னு வித்தைகள், அப்படி வித்யான்னா நாலேஜ், அறிவு இல்லைங்களா? அதில் வந்து பார்த்தோன்னா நிறைய நாலேஜ் நம்ம பிறந்ததில் நிறைய தெரிஞ்சுப்போம். சோஷியல் நாலேஜுன்னு தெரிஞ்சுப்போம். நம்மளை சுற்றி நடக்கிறது, நாட்டு நடப்பு, அப்புறம் நம்மளை சுற்றி என்ன விஷயம் இருக்கோ அதெல்லாம் சோஷியல் நாலேஜ் நம்ம தெரிஞ்சுப்போம். அது ஒரு வகையானது. அதுக்கு மேலே உயர்ந்தது எது அப்படின்னு பார்த்தோன்னா ஆயுர்வேதிக் நாலேஜ். ஏன்னா நமக்கு வந்து சரீரம்னு ஒன்று இருக்குது, அதுக்கு வந்து நோய் அப்படின்ற வர்றது இயல்பு. ஏன்னா பர்த் டெத் ஓல்டேஜ் டிசீஸ்னு ஒன்று இருக்குது. அந்த டிசீஸை நம்ம சரி பண்ணணும் சரீரத்தில். அப்போ ஆயுர்வேதிக் நாலேஜ்ன்றது இம்பார்ட்டண்ட்டு. சோஷியல் நாலேஜோட ஆயுர்வேதிக் நாலேஜ். அதுக்கு மேலே உயர்ந்தது என்ன அப்படின்னா ஆஸ்ட்ராலஜிக்கல் நாலேஜ். சரிங்களா? ஆஸ்ட்ராலஜிக்கல் நாலேஜ் அப்படின்னா என்னென்னா இந்த கேலண்டர்லாம் குறிக்கிறாங்க இல்லையா? ஏகாதசி அன்னைக்கு, அமாவாசை அன்னைக்கு, பௌர்ணமி அன்னைக்கு, என்ன திதி, இதெல்லாம் பார்க்குறாங்க இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள், அந்த நாலேஜ் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அதுக்கு மேலே வந்துட்டு சயின்ஸ் நாலேஜ்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இந்த உலகம்லாம் இப்படிலாம் உருவாகி இயங்கிட்டு இருக்கு அப்படின்னு. அதுக்கு மேலே பகவத்கீதை நாலேஜ் அப்படின்றது. இப்போ சோஷியல் நாலேஜ் நம்ம ஒரு 10 நாள் நியூஸ் பேப்பர் படிக்கலைன்னா கூட நம்மளுக்கு ஒன்றும் பாதிப்பு வராது. ஓகே. தினமும் படிக்கிறவங்க இருப்பாங்க, சிலவங்க இப்போ நான்லாம் பார்க்கவே மாட்டேன். அப்போ அதனால நம்மளுக்கு ஒன்றும் பெருசாக பாதிப்புன்றது வரப்போகிறதில்ல. அது மாதிரி ஆயுர்வேதிக் நாலேஜ் இம்பார்ட்டண்ட்டு. ஆனால் நம்ம தான் மெடிசன் படிக்கணும்னு இல்லை, யாராவது படித்தா கூட நம்ம அவங்ககிட்ட போய் நம்ம நோயை தீர்த்துக்க முடியும். ஆஸ்ட்ரானமிக்கல் நாலேஜ்ன்றதும் யாராவது கேலண்டர் குறித்து கொடுத்தாங்கன்னா நமக்கு அது நம்ம யூஸ் பண்ணிப்போம். ஆனால் கண்டிப்பாக கேலண்டர்ன்றது வேணும் இல்லைங்களா? நம்மளுக்கு என்ன நாள், என்ன விசேஷம், ஜென்மாஷ்டமி அன்னைக்கு, தீபாவளி அன்னைக்கு எல்லாம் நம்மளுக்கு தெரியணுமே. அப்போ தானே நம்மளால் அந்த ஒரு கரெக்டாக அந்தந்த ரிச்சுவல்ஸ்லாம் பண்ண முடியும். ஸோ அதனால் அதுவும் இம்பார்ட்டண்ட். ஆனால் அதுவும் யாராவது செஞ்சு கொடுத்துருவாங்க. சயின்ஸ் நாலேஜும் அப்படி தான், நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அது ஏன்னா அப்போ தான் இந்த இதெல்லாம் உருவாகி இருக்குன்னா இதெல்லாம் யார் படைச்சாங்கன்றது அடுத்த கொஷின் நம்மளுக்கு வரும். அப்போ அதுவும் நம்மளுக்கு இம்பார்ட்டண்ட்டு. ஆனால் இதெல்லாமே தெரிஞ்சுக்கலனா கூட பரவாயில்ல. ஆனால் பகவத்கீதை இருக்கிறதுலே உயர்ந்தது. அது தெரிஞ்சுக்கல அப்படின்னா நம்மளால பர்த் டெத் லைஃப் சைக்கிள்லேருந்து வர முடியாது. நான் சோல், பகவான் யாரு, சுப்ரீம் பர்சன் ஆஃப் காட் கிருஷ்ணா, நான் உங்களுக்கு பக்தி பண்ணணும், பர்த் டெத் லைஃப் சைக்கிள்ன்றது நான் இருக்கேன், அதிலே நான் வெளியில் வரணும், இதெல்லாம் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணுன்னா நம்மளுக்கு பகவத்கீதை லைஃப் மேனுவல் இல்லைங்களா? மற்ற நாலேஜ்லாம் தெரியலனாலும் பரவாயில்ல. ஆனால் பகவத்கீதை தெரியலனா நம்ம
இக்னரண்ட்டு, படிப்பறிவு இல்லாமல் இருக்கும் அப்படின்னு தான் அது வந்து இது சரிங்களா. ஸோ அந்த வகையில் நம்மளாம் பகவானோட செலக்டட் சோல்ஸு நல்லபடியாக பகவத்கீதை படிக்கிறோம். அதனால் இருக்கலே இப்போ ஒரு நாலேஜுக்கும் சோஷியலு அப்புறம் வந்து ஆஸ்ட்ரானமிக்கல் இந்த இதெல்லாம் ஆயுர்வேதிக் நாலேஜ்லாம் நமக்கு ஒரு லாபம் தரும், ஒரு பலன் தருது இல்லை. ஆனால் பகவத்கீதைன்றதை நம்ம லேர்ன் பண்ணும்போது பர்த் டெத் லைஃப் சைக்கிள்லேருந்து நம்ம வெளில வரோம். இருக்கலே நம்மளுக்கு ரியல் ப்ராப்ளமே அதுதான். அந்த ப்ராப்ளத்துக்கே சொல்யூஷன் இருக்கு எதுல பகவத்கீதையில். அப்போ ராஜவித்யா அப்படின்னு, அது மாதிரி ராஜகுக்கியம். குக்கியம்னா ரகசியம். ஏதாவது ஒரு ரகசியத்தினால நம்மளுக்கு ஒரு பலன் கிடைக்கும் இல்லைங்களா. ஏதோ ஒரு புதையல் இருக்கு, இல்லை வேறு ஏதோ ஒரு ரகசியம் தெரிஞ்சுக்கணும்னா அதில் ஏதோ ஒரு நன்மைகள் நமக்கு வந்து கிடைக்கும். ஆனால் பகவத்கீதை அதில் வர ரகசியம் நம்ம வந்துட்டு பர்த் டெத் லைஃப் சைக்கிளில், ஏன்னா அனாதி காலமாக பர்த் டெத் லைஃப் சைக்கிள் நம்ம இருக்கும், அதுலேருந்து வெளியில் வரதுக்கான மார்க்கம், அந்த ரகசியம் அதில் நமக்கு அங்கே இருக்குது சரிங்களா. நம்ம எட்டர்னல் பொசிஷன் பகவானுக்கு பக்தி சேவை இனிமையா. ஸோ அது வந்து ராஜகுக்கியம். அதனால தான் ராஜவித்யா ராஜகுக்கியம்ன்றது பகவத்கீதை சரிங்களா. ஸோ நம்மளாம் பிளஸ்டு சோல்ஸ் நல்லபடியாக நம்ம லேர்ன் பண்ணுறோம். இப்போ ராஜவித்யா ராஜகுக்கியத்தில் 9th சாப்டரில் நம்ம வந்து ஆல்மோஸ்ட் 15 ஸ்லோகம் பார்த்தாச்சு நேற்றுக்கு கிளாஸில். இப்போ நம்ம அதிலே நம்ம கண்டினியூ பண்ணோம். அதுக்கு முன்னாடி நம்ம மங்களாச்சரண் ஆஃபர் பண்ணிடலாம் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தருக்கு. மாதாஜி ஆஃபர் பண்ணி கொடுக்குறீங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சக்ஷுருன்மலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ சைத்தன்ய மனோபிஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கதாமாஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம் வந்தே அகம் ஸ்ரீயுத பதகமலம் ஸ்ரீ குரு வைஷ்ணவம் ஸ்ரீரூபம் ஜாக்ரஜதம் சகன ரகுநாதனிதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சகான் லலிதா ஸ்ரீ விசாகான் விதான் हे कृष्णा करुणा सिंधो दीन बंधो जगतपदे कोपेश कोबिया कांदा राधा कांदा नमस्तुदे तप्त कांजना गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानु सुतदेवी प्रणमामि हरिप्रिये पांजा कल्पदर्पेच्छ कृपा सिंधु पयेवस परिदानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. श्री कृष्ण चैतन्य प्रभु श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि और भक्त वृंद. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण माताजी. ஹரி போல். ஹரே கிருஷ்ண மாதாஜி. நம்ம வந்து ராதா கோவிந்தருக்கு ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தருக்கு நம்ம மங்களாச்சரண் பரம்பரை ஆச்சாரியர்கள் பகவான் அவங்களோட அனுகிரகத்தோடு நம்ம லேர்ன் பண்ணணும் பகவத்கீதை அப்படின்ற உயர்ந்த ராஜவித்யா ராஜகுக்கியம். நம்மளுக்கு ரொம்ப பிளஸ்டு சோல்ஸு இவ்வளோ அழகாக நமக்கு கிடைச்சிருக்கு. இப்போ நம்ம வந்து ஸ்லோகம் 15லேருந்து நம்ம 16லேருந்து நம்ம பார்ப்போம். ஓகேவா? ஒரு நிமிஷம். அருள்மொழி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी. न वासिकिर माताजी. அவசியம் மாதாஜி. हरे कृष्ण. अहम क्रदुर अहम यज्ञः स्वदाहम अहम औषधम मंत्रो अहम एव जयम अहम अग्निर अहम பூதம். ஆனால் சடங்கும் நானே, யாகமும் நானே, முன்னோருக்கு படைக்கப்படும் பொருளும் நானே, நோய் தீர்க்கும் மூலிகையும் நானே, தெய்வீகமான மந்திரமும் நானே, நானே நெய், நானே அக்னி, நானே படைக்கப்படும் பொருள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரி போல் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, இதுக்கு முன்னாடி வந்து ஐஸ்வர்ய ஞானம்ன்றதுல பகவான் எப்படி இந்த உலகத்தெல்லாம் மெட்டீரியல் எனர்ஜி எப்படி வந்து இயக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத வந்து பார்த்துருப்போம் சரிங்களா. இப்போ 7th சாப்டரில் பார்த்த மாதிரி தான் சரிங்களா. எனர்ஜிஸ் பற்றி பகவான் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து எல்லாத்துலேயும் அவங்க எப்படி இருக்காங்க, நீரில் வந்து சுவையாக இருக்கேன், மனிதர்களில் திறமையாக இருக்கேன் அப்படின்றலாம் சொல்லுவாங்கள்ல. அதே மாதிரி இங்கேயும் வந்து பகவான் வந்து எல்லாத்துலேயும் எப்படி இருக்காங்க அப்படின்றத 9th சாப்டர்லேயும் சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட 7th 9th அப்படியே ஒரே மாதிரி அந்த ஃப்ளோவில் வரும் சரிங்களா. ஸோ இங்கே என்ன நம்ம பார்க்குறோம் அப்படின்னா சடங்கும் நானே, யாகமும் நானே, எல்லாத்துலேயும் பகவான் இருக்காங்க அப்படின்றது ப்ரெசன்ஸ் சரிங்களா. நம்ம ஒன்ஸ் பக்தி யோகம் நம்ம படிச்சிட்டோன்னா பகவான் இல்லாதது ஒன்றுமே கிடையாது, பகவான் இல்லாத ஒரு விஷயம்ன்றதே கிடையாது. அது சித்து அச்சித்து அப்படின்றத நம்ம வந்து நல்லபடியாக உணர முடியும் சரிங்களா. ஸோ அப்போ பகவான் வந்து எல்லாத்துலேயும் எப்படி இருக்காங்க அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். அப்போ முன்னோருக்கு படைக்கப்படும் பொருளும் நானே, நோய் தீர்க்கும் மூலிகையும் நானே. அப்படின்னா என்ன அர்த்தம்? எல்லாத்துலேயும் நான் இருக்கேன். அப்போ நம்ம பொதுவாக என்னென்னா பகவத்கீதை நம்ம வாசிக்கிறோம். இப்போ கூட வந்து சிஷ்டாஷ்டகம் வாசித்தோம். அதில் வந்து ரொம்ப ஹம்பிளாக இருக்கணும். 3rd ஸ்லோகத்தில் திரிநாதப்பி சுனிச்சேன தரவரப்பி சகிஷ்ணுனா அந்த ஸ்லோகத்தில் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. புல்லை விட பணிவாகவும் மரத்தை போன்று பொறுமையாகவும் எல்லாருக்கும் மரியாதை கொடுக்குற ஒரு நிலையிலையும் நம்ம இருக்கணும் அப்படின்றது அந்த ஹம்பிள் ஸ்டேட்டு. இப்போ பொதுவாக எல்லாரும் கேட்பாங்க, எல்லாத்துலேயும் நான் இருக்கேன் நானே நானே அப்படின்னு பகவான் சொல்கிறாங்களே,
அப்படின்றது வந்து ஒன்று ஒரு கொஷின் வரும். அப்போ ஹம்பிள்னஸ் வந்து நமக்கு தான் சொல்கிறாங்களா, பகவானுக்கு அது கிடையாது. இந்த மாதிரி நிறைய ஆர்குமெண்ட் இல்லைங்களா, ஏன் எல்லாத்துலையும் நான் இருக்கேன் அப்படின்றத சொல்கிறாங்க அப்படின்றத ஒரு ஜென்ரலாக ஒரு கொஷின் வந்துட்டு வரும். சரிங்களா, அப்போ அதை நம்ம எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும் அப்படின்றத வந்து நம்மளுக்கு அழகாக பரம்பரையில் சொல்லித்தராங்க. இப்போ வந்து ஒரு ஆஃபீஸில் வந்துட்டு ஒரு சிஇஓ இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஓனர் இருக்காங்க. சரிங்களா, அவங்க தான் வந்து ப்ரொப்ரைட்டர் அப்படின்னும் போது இப்போ அவங்க கிட்ட போயிட்டு நீங்கள் இந்த கம்பெனியில் என்னவா இருக்கீங்க அப்படின்னு கேட்டு அவங்க என்ன சொல்லுவாங்க, நான் வந்து ப்ரொப்ரைட்டர், நான் தான் ஓனர் அப்படின்றத சொல்லுவாங்க இல்லைங்களா. அது அகங்காரத்தில் சொல்கிறத நம்ம எடுப்போமா, கிடையாது. அதுதான் நிதர்சனமான உண்மை இல்லைங்களா. நான் தான் இந்த கம்பெனியோட ஓனர் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அது அகங்காரத்தில் இல்லை. அது என்ன அர்த்தம், அது அது அவங்களோட உண்மை. அதுதான் அது நிதர்சனம் இல்லையா, அதுதான் சொல்கிறாங்க. அதே மாதிரி பகவான் எல்லாத்துலேயும் நான் இருக்கேன் அப்படின்றத சொல்கிறாங்க அப்படின்னா அதுதான் நிதர்சனம். சரிங்களா, ஸோ அதனால் நம்ம அந்த ஆங்கிளில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஒவ்வொரு இடத்துலையும் நான் தான் இதில் இருக்கேன், நான் தான் இருக்கேன்னு, அப்போ பகவான் இன்றி எதுவும் இதில் இங்கே கிடையாது அப்படின்றது நம்ம எங்கே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறோம். அப்போ நோய் திருக்கும் மூலிகை பார்த்தாலும் அதில் பகவான் இருக்காங்க. சரிங்களா, மந்திரம் நம்ம ஜபம் பண்ணுறோம், அதுலேயும் பகவான் இருக்காங்க. யாகம் பண்ணுறோன்னா அதில் நெய், அந்த நெய்யிலையும் பகவான் இருக்காங்க. அந்த யாகத்தில் இருக்கிற அக்னி அதுலேயும் பகவான் இருக்காங்க. படைக்கப்படும் பொருளும் நானே, என்னெல்லாம் உருவாகி இருக்கோ அது எல்லாத்தையும், அதாவது பகவான் இல்லாத விஷயம்ன்றது எதுவுமே கிடையாது அப்படின்றத நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறோம். சரிங்களா, அப்போ கிருஷ்ணரின் பல்வேறு சக்திகளை அணுகுவது கிருஷ்ணர் மறைமுகமாக அணுகுவதாகும். ஒரு கிருஷ்ணரை நேரடியாக அணுக வேண்டும், அது நேரத்தை மிச்சமாக்கும் கண்டிப்பாக இல்லைங்களா. இப்போ நம்மளுக்கு ஒரு விஷயம் கிடைக்கணும் அப்படின்னா நம்ம வந்து அப்படியே ஒவ்வொருத்தவங்களா இப்போ ஒரு ஆஃபீஸ் போகிறோம், ஒரு விஷயம் நமக்கு நடக்கணும், நம்ம வந்து அப்படியே படிப்படியாக ஒவ்வொருத்தவங்களா நம்ம வந்து பார்த்து ஒரு பேங்க்குக்கே போகிறோம். சரிங்களா, அப்படியே நம்ம பார்த்து போனோம் அப்படின்னா மேனேஜரை போய் கடைசியாக பார்க்கும்போது என்ன ஆகும், லேட் ஆகும் இல்லைங்களா. ஆனால் அதுவும் ஒரு முறை தான். ஆனால் அதே நம்ம நேராக போய் மேனேஜரே நம்மளுக்கு தெரியும் அப்படின்னா நம்ம அவங்களே நம்ம பார்த்துருவோம், நேரத்தை வீணடிக்க மாட்டோம் இல்லைங்களா. அது மாதிரி நம்மளுக்கு சுப்ரீம் பர்சன்ட் ஆஃப் காட் யார் அப்படின்றத நம்ம நல்லபடியாக நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படி நம்ம தெரிஞ்சு பகவானுக்கு நம்ம நேரடியாக நம்மளோட பக்தியை பண்ணணும். அப்போ கிருஷ்ணன் பல்வேறு சக்திகளை அணுகுவது மறைமுகமாக அணுகுவது அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். தேவர்கள் வழிபாடாக இருக்கட்டும், சரிங்களா, எந்த ஒரு முறையும் இன்டைரக்டாக கொஞ்சம் நேரம் ஆகும் பியூரிஃபிகேஷன் ஆகிறதுக்கு, பகவான் அடையிறதுக்கு. ஆனால் பகவானை நம்ம நேரடியாக பக்தி பண்ணுறோம் அப்படின்னா அது வந்து நம்மளுக்கு ரொம்ப ஈஸியானது, சீக்கிரம் நம்ம பகவானை ப்ளீஸ் பண்ண முடியும். அப்போ எங்கும் நிறைந்துள்ள இறுதி அடைக்கலம் சர்வ காரணம். அப்போ பகவான் அப்படின்னும் போது எப்படி இருக்காங்க அப்படின்னா எங்கும் நிறைஞ்சிருக்காங்க. அவங்க தான் நம்ம எல்லாருடைய இறுதி அடைக்கலம். நம்ம எல்லாம் அவங்ககிட்ட தானே வந்திருக்கோம், திருப்பி நம்மள எங்கே தான் போவோம், அங்கே தான் சரியா, பகவான்கிட்ட தான். வேணா கொஞ்சம் டைம் எடுக்கும் ஒவ்வொருத்தவங்களுக்கு, அவங்களோட சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன் பொறுத்து, ரியலைசேஷன் பொறுத்து. ஆனால் கடைசியாக ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் நம்ம என்ன தான் பண்ண போகிறோம், பகவானை தான் அடைய போகிறோம். எல்லாத்துக்கும் காரணம் அவங்க தான் அப்படின்றது. இது வந்து பாகவத்தில் வர ஸ்லோகத்தோட பிக்சர். சரிங்களா, ஸ்லோகத்தில் வர்ணிச்ச அந்த ஸ்லோகங்கள் உள்ள இதுதான் பிக்சரை நம்ம இங்கே பார்க்குறோம். பகவான் வந்து துவாரகைக்குள்ளார என்ட்ரு ஆகும்போது அவங்க வந்து எப்படி இருக்காங்க அப்படின்றத ஸ்லோகத்தில் வர்ணிச்சிருப்பாங்க. சரிங்களா, அதாவது இயற்கையோட சம்மந்தப்படுத்தி வர்ணிச்சிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் கேண்டோவில் 11th சாப்டரில். சரிங்களா, பகவான் வந்து மேகம் மாதிரி அவங்களோட கலர். சரிங்களா, அப்புறம் வந்து இந்த கொடை வந்து சூரியனோட ஒப்பிடுவாங்க. இந்த சாமரை வீசுறாங்க இல்லைங்களா, இது வந்து இந்த மூன் பிறை தெரியும் இல்லையா நம்மளுக்கு பாதியா, அந்த இது கேர்வ்டா, அது மாதிரி இந்த சாமரை இருக்கு. அதுக்கப்புறம் வந்து ஸ்டார்ஸ் மாதிரி அவங்க மேலே விழுற இந்த பூக்கள்லாம் இருக்கு அப்படின்றத சொல்லி, அப்புறம் மின்னல் மாதிரி அவங்களோட அந்த பளிச்சுன்னு அந்த அந்த மின்னல்ல வரும்ல இந்த வெளிச்சம், அது மாதிரி அவங்களோட வந்து எல்லோ கலர் கார்மெண்ட் அப்படின்னு சொல்லி பகவான் வந்து அப்படியே அந்த இயற்கையோட சூரியன், சந்திரன், அந்த நட்சத்திரங்கள் அதோட சேர்த்து அப்படியே வர்ணிச்சு அழகாக வந்து கொடுத்துருப்பாங்க. அப்போ பகவான் வந்து துவாரகைக்குள்ளார ஹஸ்தினாபுரத்தில் அந்த வாரில் முடிச்சுட்டு என்ட்ரு ஆகும்போது வர பிக்சர். இதெல்லாம் நம்ம என்ன பண்ணோம், மெடிடேட் பண்ணோம். பகவான் நாம ரூப குண லீலைகள்னு பார்க்குறோம் இல்லைங்களா, இதுதான் பகவானோட ரூபம். இது மாதிரி நிறைய இடத்துல வர்ணிச்சிருப்பாங்க. இது வந்து துவாரகா உள்ள என்ட்ரு ஆகும்போது பகவான் வந்து இந்த மாதிரி அழகாக இயற்கையோடு சம்மந்தப்படுத்தி அவங்கள அழகாக அவங்கள வந்து வர்ணிச்சிருப்பாங்க. சரிங்களா, எல்லாமே படித்ததே பகவான் தானே. ஹரே கிருஷ்ணா. அது எப்போ பார்த்தாலும் ஒரு ஹாப்பினஸ் வரும் பகவான் இந்த ரூபம். ஹரிபோல். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி 9.17 ஸ்லோகம் மாதாஜி. அருணா மாதாஜி நீங்க வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, வாசிச்சு கொடுங்க. பிதாஹம் அஸ்ய ஜகதோ மாதா தாத்தா பிதாமஹ வேத்யம் பவித்ரம் ஓம்கார ருக்ஸாம யஜுர் ஏவச. இந்த அகிலத்தின் தந்தையும் தாயும் காப்பவனும் பாட்டனாரும் நானே. அறியப்பட வேண்டிய பொருளும் தூய்மைப்படுத்தும் பொருளும்
ஓம் என்னும் மந்திரமும் நானே, ரிக் சாம யஜுர் வேதங்களும் நானே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ அகிலத்தின் தந்தையும் எல்லாருக்கும் சர்வகாரண காரணம் அவங்ககிட்ட இருந்தா எல்லாமே ஸ்டார்ட் ஆயிருக்கு இல்லைங்களா? ஸோ அப்போ எல்லாமே அவங்ககிட்ட தான் வந்திருக்கும் போது தந்தை, தாய், காப்பவன், பாட்டனார், தாத்தா சரிங்களா? எல்லாமே பகவான் தான் நமக்கு சரிங்களா? அது மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் நம்மளுக்கு தெரியணும் அப்படி நம்ம நிறைய விஷயம் நம்ம தெரிஞ்சுப்போம். இப்போ நம்ம பார்த்த மாதிரி சோஷியல் நாலேஜ், ஆஸ்ட்ராலஜிக்கல் நாலேஜ்லாம் நம்ம வந்து நிறைய என்னென்னமோ தெரிஞ்சு வச்சுப்போம் இல்லைங்களா? ஆனால் நம்மளுக்கு ஒரு விஷயம் கிருஷ்ணா சுப்ரீம் தெரிஞ்சு நம்ம அவங்களுக்கு பக்தி பண்ணணும், நான் நித்தியமான ஆத்மா தெரியலைன்னா நம்மளுக்கு எதுவுமே தெரியும். வேற எது தெரிஞ்சாலும் நம்ம வந்து என்ன வேணுமோ அது தெரிஞ்சுக்கிறதுனால நம்ம இக்னரண்ட் தான் சரிங்களா? நாலேஜ் கெயின் பண்ணாத ஒரு படிக்கலை அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, அவங்க வந்து அறியாமையில் இருக்காங்க, அந்த மாதிரி தான். அதனால் நம்ம ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அது பகவான் சரிங்களா? அந்த மாதிரி அறியப்பட வேண்டிய பொருளும் பகவான், தூய்மைப்படுத்தும் பொருளும். நம்ம எவ்வளோ கண்டாமினேட்டட் சோல் இல்லைங்களா? நிறைய பிறவிகளில் நிறைய நம்ம வந்து பிறப்பிறப்பு சுழற்சியில் நிறைய கர்மங்கள்லாம் நம்ம சேர்த்துருக்கோம். அது எல்லாத்தையும் பகவானால் மட்டும்தான் பியூரிஃபை பண்ணி நம்மளை என்ன பண்ண முடியும், பகவான் லோகத்தை நம்மளை அடைய வைக்க முடியும். ஸோ அந்த மாதிரி ரொம்ப பியூரஸ்ட் சரிங்களா? தூய்மைப்படுத்தும் பொருள் சொல்லுவாங்க. இப்போ குழந்தை வந்துட்டு இந்த இதெல்லாம் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, இந்த யூரின் அதெல்லாம் வந்து போயிடுச்சுன்னா அம்மா என்ன பண்ணுவாங்க, அதெல்லாம் அழகாக க்ளீன் பண்ணி அந்த குழந்தைக்கு அழகாக பவுடர்லாம் போட்டுவிட்டு அழகாக வச்சுருப்பாங்கல்ல. அது மாதிரி நம்ம இந்த பர்த் டெத் லைஃப் சைக்கிளில் ரொம்ப கர்மங்கள்லாம் பண்ணி ரொம்ப கண்டாமினேட்டடாக இருக்கும் அந்த இது இந்த அனர்த்தங்களோட சரிங்களா? ஆசை, கோபம், பேராசை இதெல்லாம் இருக்குல்ல அதோட. ஆனால் பகவான் அந்த இம்ப்யூரிட்டிஸை பார்க்க மாட்டாங்க. அது என்ன பண்ணுவாங்க, பகவான் நம்மளை பியூரிஃபை பண்ணுவாங்க சரிங்களா? நம்ம எப்போ அவங்களுக்கு பக்தி பண்ணுறோமோ அப்போ அவங்க அது நம்மளை என்ன பண்ணும், நாம நம்மளை பியூரிஃபை பண்ணும். அந்த மாதிரி தூய்மைப்படுத்தும் பொருள். ஏன்னா பகவான் பியூரஸ்ட். அவங்க கிட்ட போனால் அசுரர்கள் என்ன பண்ணுறாங்க, பகவானோட சம்பந்தம் கிடைக்கும்போது பிரம்மஜோதி தான் அடைகிறாங்க இல்லையா? பூத்தனாமா வந்து அந்த ஷீ டீமன் அவங்க வந்து கோலோகமே போய் அங்கே என்ன பண்ணுறாங்க, பகவானுக்கு சர்வீஸ் பண்ணுறாங்க. அது மாதிரி மற்ற அசுரர்கள்லாம் பிரம்மஜோதி அடைகிறாங்கன்றதை நம்ம பார்க்குறோம். அவ்வளோ வந்துட்டு பகவான் வந்து பியூரஸ்ட் சரிங்களா? அப்போ தூய்மைப்படுத்தும் பொருள் அவங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். அது மாதிரி ஓம் அப்படின்றதும் பகவானை தான் குறிக்குது. ஒலி சப்தத்தில் ஒலியில் வந்து பகவான் வந்து ஓம்காரமாக இருக்காங்க அப்படின்னு. அது மாதிரி வேதங்களை வந்து ரிக் சாம யஜுர் வேதங்களாக பகவான் இருக்காங்க அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம் சரிங்களா? கிருஷ்ணர் உலகத்தை தனக்குள் தாங்குகிறார் அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம் சரிங்களா? பராமரிப்பவர், காப்பவர், பாட்டனார் அப்படின்றத நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். எல்லாரையும் காக்கிறது பகவான் அப்படின்றது. அதே மாதிரி இப்போ நம்ம அங்கே ஸ்லோகத்தில் பார்த்தது தான் சரிங்களா? அறியப்படும் பொருள், தூய்மைப்படுத்தும் பொருள் எல்லாமே பகவான் தான் அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். வேதங்களில் ரிக் சாம யஜுர் வேதம் பகவான் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மத்தாஜி 18 ஸ்லோகம் மத்தாஜி. ஹரே கிருஷ்ணா. இந்த பகவதியை நீங்க வாசிக்கிறீங்களா இல்லைன்னா இல்ல தனலட்சுமி மாதா. மாதாஜி நீங்க? ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி ஹரே கிருஷ்ணா. ஒரு வாசிக்கலையா? இல்லைன்னா தனலட்சுமி மாதாஜி நீங்க வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி வாசிக்கிறேன். வாசிச்சு கொடுங்க மத்தாஜி. பர்த்தா பிரப சாட்சி நிவாசத் சரணம் சுக்ரோத் பிரபவ பிரளயஸ்தானம் நிதானம் அவ்யயம். நானே இலக்கு, காப்பவன், தலைவன், சாட்சி, வசிப்பிடம், அடைக்கலம் மற்றும் மிக நெருங்கிய நண்பன். நானே படைப்பு, அழிவு, எல்லாவற்றின் ஆதாரம், தங்குமிடம் மற்றும் நித்தியமான விதையும் ஆவேன். ஹரே கிருஷ்ண மாதா. ஹரே கிருஷ்ணா. நம்ம எல்லாருக்கும் இலக்கு பகவான். அர்ஜுனனுக்கு குருவிட கண்ணு மட்டும் தெரிஞ்ச மாதிரி நம்ம எல்லாருக்கும் யார் மட்டும் தெரியணும், ஃபோக்கஸ் கிருஷ்ணா. அவங்களை எப்படி ப்ளீஸ் பண்ணுறது அப்படின்றது சரிங்களா? ஸோ நம்ம எல்லாருமே பகவான்கிட்டேருந்து வந்திருக்கோம். திருப்பி நம்ம எல்லாம் எங்கே தான் போக போகிறோம், பகவான்கிட்ட தான் போக போகிறோம் சரிங்களா? முக்தி அடைஞ்சோன்னா பகவான் லோகத்துக்கே போயிடுவோம், இல்லைன்னா பகவான்கிட்ட திருமேனியில் போய் ஐக்கியமாகும். அதுதான் மறுபடியும் பிறப்பிறப்பு சுழற்சியில் தான் இருப்போம் அப்பயும் இல்லையா? அதனால் எல்லாரோட இலக்கு அப்படின்றது பகவான். அது மாதிரி எல்லாரையும் பாதுகாக்கிறது பகவான் தான். நம்ம நினைக்கிறோம் நம்மளுக்கு வேணுங்கிறதெல்லாம் நம்ம தான் செஞ்சு நம்மளை பாதுகாத்துக்கிறோம், நம்ம தான் நம்மளை வந்து சேஃபாக வச்சுக்கிறோன்னு. கிடையாது. ஒரு யானை இருக்குது காட்டிலன்னா அதை யார் பாதுகாக்கிறா, பகவான் இல்லைங்களா? ஒவ்வொரு உயிரினத்துக்கும் அதுக்கு தேவையான காற்று, உணவு எல்லாத்தையும் கொடுத்து வாழ்வாதாரத்தை கொடுக்கறது யார், பகவான் தான் இல்லைங்களா? அப்போது எல்லாரையும் பாதுகாக்கிறது அப்படின்றது யார், பகவான். எல்லாருக்கும் தலைவன் யார், பகவான் சரிங்களா? அவங்ககிட்ட இருந்தால் எல்லாமே வந்திருக்கணும் போது அவங்க தான் தலைவன். அப்புறமா சாட்சி, எல்லாருடைய இதயத்தில் பரமாத்மா இருந்து என்ன பண்ணுறாங்க, பகவான் விட்னஸாக இருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். அது மாதிரி வசிப்பிடம், அடைக்கலம் சரிங்களா? மற்றும் மிக நெருங்கிய நண்பன் எல்லாருக்கும். அதாவது இந்த
காமம், கோபம், லோபம், மோகம், மதம், ஆச்சரியம் இதெல்லாம் வந்து கண்டிஷன் சொல்லுக்கு தான். இது எதுவுமே கிடையாது. பகவான் வந்து குறைவொன்றும் இல்லாத கோவிந்தர். அப்போ எப்படி இருப்பாங்க அவங்க? எல்லாத்தையும் ரொம்ப கேரிங்காக அந்த அன்போட இருப்பாங்க இல்லைங்களா? அது மாதிரி எல்லாத்தையும் வந்து நெருங்கிய நண்பன் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். துவேஷிச்சால் நண்பன் தான் அவங்க. சரிங்களா? நீ நிதேஷிட்ட உனக்கு நான் கிடையாது. நான் உனக்கு எந்த அனுகிரகமும் தரமாட்டேன். கண்டிப்பாக இல்லை. அப்படி இருக்கிறவங்களுக்கும் அவங்க என்ன பண்ணுறாங்க? வேணுங்கிறத கொடுக்குறாங்கன்றதை பார்க்குறோம். ஸோ அதனால் மிக நெருங்கிய நண்பன். அவங்களோட குணங்களை நம்ம வந்து படிக்கும்போது இப்படிப்பட்ட கிருஷ்ணாவுக்கு நான் ஏன் பக்தி பண்ணாமல் இருந்தேன் அப்படின்னு தான் நம்மளுக்கு தோணும். சரிங்களா? நானே படைப்பு, அழிவு எல்லாவற்றின் ஆதாரம் அப்படின்றத பகவான் சொல்கிறாங்க. கண்டிப்பாக எல்லாத்தையும் உருவாக்குறது, மறுபடியும் எல்லாத்தையும் அன்னிகுலேட் பண்ணுறது இல்லைங்களா? தனக்குள்ளார எடுத்துக்கிறாங்க இல்லையா? ஸோ எல்லாத்துக்கும் ஆதாரமாக யார் தான் இருக்கா? பகவான். நம்ம எல்லாம் யாரோட திருமணிலேருந்து வந்தோம்? கார்னோதய கஷாய விஷ்ணு. திருப்பி எங்கே போகிறோம்? கார்னோதய கஷாய விஷ்ணு. அதை லிபரேட் ஆகிட்டோம்னா எங்கே போகிறோம்? கோலோகம் வைகுண்டம் போகிறோம். ஸோ அவங்க தான் ஆத்தாரம், தங்கும் இடம். சரிங்களா? நித்தியமான விதையும் எல்லாம் அவங்ககிட்ட தானே வந்திருக்கோம். ஸோ நித்தியமான விதையும் அப்படின்றத நம்ம எங்கே பார்க்குறோம். சரிங்களா? இதெல்லாம் நம்ம இப்போ பார்த்த ஸ்லோகத்துலேருந்து வர விஷயங்கள். மாதாஜி 9.19 ஸ்லோகம் மாதாஜி. மாதாஜி யாரு இதை வாசிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ண கிருஷ்ணமூர்த்தி மாதாஜி. நீங்க வாசிங்க. கிருஷ்ணமூர்த்தி பிரபு நீங்க ஹரே வாசிங்க. கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி வாசிக்கிறோங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. சபாம்யஹமஹம் வர்ஷம் நிக்ருணாம் யுத் ஸ்ருஜாமி ச அமிர்தம் சைவ மிருத்யுச்சே நித்யுச்ச சத அர்ஜுனா அர்ஜுனா, நான் வெப்பத்தை கொடுப்பவன், மழையை தடுப்பவனும் கொடுப்பவனும் நானே, நித்தியமும் நானே, மரண உருவமும் நானே, ஜடம் சேதம் இரண்டும் என்னில் உள்ளன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரி போல் பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. அப்போ நானே வெப்பத்தை கொடுப்பவன் அப்படின்னா இதெல்லாம் நம்ம வந்து அப்படியே மேலோட்டமாக படிக்கிறது இல்லை. நமக்கு வந்து அது எல்லாத்தையும் நம்ம ஃபீல் பண்ணுறோம் இல்லையா? ஆக்சுவலாக இது எல்லாத்தையும் நம்ம ஃபீல் பண்ணுறோம். வெப்பம் இருக்கு, மழை இருக்கு. சரிங்களா? எல்லாமே அப்பனா யார் இதெல்லாம் யாரு நமக்கு சோர்ஸ் எங்கேருந்து வருது அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா அது கிருஷ்ணா. அப்போ நம்மளுக்கு அந்த ஆட்டோமேட்டிக்காக அந்த கிராட்டிடியூடு வந்துடும். இவ்வளவு எனக்காக நீ பண்றியா கிருஷ்ணா, என்னை இவ்வளோ அழகா பார்த்துக்கிறியா அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு தோணும். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி நானே வெப்பத்தை கொடுப்பவன், மழையை கொடுப்பவனும் நானே அப்படின்னு சொல்றாங்க. நித்தியமும் எப்பையும் எட்டர்னல். சரிங்களா? மரண உருவமும் டெத் அப்படின்றது வருது இல்லையா? அந்த ரூபம் நான் தான் அப்படின்றத சொல்றாங்க. ஜட சேத்தனம் அப்படின்றது அச்சித்து சித்து ரெண்டுத்துலயும் நான் இருக்கேன். எதுலையுமே பகவான் இல்லாததுன்றது கிடையாது. எல்லாத்துலயும் நான் இருக்கேன் அப்படின்றத பகவான் ரொம்ப அழகா நம்மளுக்கு கொடுக்குறாங்க. இந்த வெப்பம் கொடுப்போரும், மழை கொடுப்போரும், இதெல்லாம் நம்ம ஸ்கூலில் படிச்சிருக்கோம் இல்லைங்களா? அந்த சுழற்சி அதுதான் நம்ம இங்கே பார்க்கறது. கிருஷ்ணரிலேயே ஜட சேத்தனம் இரண்டும் உள்ளடங்கியது. அதாவது சித்து அச்சித்து ரெண்டுத்துலேயும் பகவான் இருக்காங்க. அதனால தான் அந்த காலத்துலலாம் வந்துட்டு எல்லாத்தையுமே வேல்யூ பண்ணுவாங்க. ஒரு உயிருள்ள பொருள் தான் இல்லை, உயிர் இல்லாததையும் வேல்யூ, உயிருள்ளது தான் இல்லாமல் உயிரற்றதையும் வேல்யூ பண்ணுவாங்க இல்லைங்களா? அதெல்லாம் வந்து அந்த ரியலைசேஷன் அவங்களுக்குலாம் சாஸ்திரம் தெரிஞ்சிருக்கு. நம்ம அதெல்லாம் இல்லாதனால தான் என்ன பண்ணிடுறோம், ஒரு ஸ்டூல் இருந்தால் அப்படி காலால் தள்ளுறது அப்படிலாம் பண்ணக்கூடாது. ஏதோ ஒன்று இருக்குன்னா அப்படி காலாலேயே எல்லாத்தையும் செய்யறதுன்னு பண்ணுறோம் இல்லையா? அதெல்லாம் பண்ணவே கூடாது. ஏன்னா எல்லாத்துலேயும் பகவான் இருக்காங்கன்னா எதுவுமே நம்ம காலால் நம்ம வந்துட்டு இது பண்ணவே மாட்டோம். எல்லாத்தையுமே வேல்யூ பண்ணுவோம். சரிங்களா? அது உணரணும், அந்த ப்ரெசன்ஸ் எல்லாத்துலேயும் கிருஷ்ணா இருக்காங்க அப்படின்றத. என்னவா இருக்காங்க? எனர்ஜி, அவங்களோட எனர்ஜியாக இருக்காங்க. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. 9.20 ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சுதா மாதாஜி வாசிச்சு கொடுங்க மாதாஜி. சுதா மாதாஜி. வாசிக்கிறேன் மாதாஜி. மாதாஜி ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி வாசிச்சு கொடுங்க. த்ரைவித்யா மாம் சோமபாவ பூதபாபாக யங்ஞைஹே இஷ்டவா தத்கதிம் பிரார்த்தயந்தே தே புண்ணியம் ஆசாத்ய சுரேந்தரலோகம் அஷ்ணதி திவ்யான் திவி தேவ போகான். சர்வலோகத்தை அடைவதற்காக வேதங்களை பயின்று சோமரசத்தை அருந்துபவர்கள் என்னை மறைமுகமாக வழிபடுகின்றனர். இதன் மூலமாக அவர்கள் பாவ விளைவுகளிலிருந்து தூய்மை அடைந்து புண்ணியமான இந்திரலோகத்தில் பிறவி எடுத்து அங்கே தேவ சுகங்களை அனுபவிக்க
இருக்கின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப நிறைய பேருக்கு வந்து முக்தி அடையணுமானா அதெல்லாம் வேண்டாம் அப்படின்றவாங்க. அதெல்லாம் வேண்டாம், நாங்க இந்த உலகத்துல நல்லா வாழ்ந்தா போதும் அப்படின்ற மாதிரி இருக்காங்க இல்லைங்களா. சொர்க்கத்தை அடையணும், சந்தோஷத்தை அனுபவிக்கணும், இந்த ஜட உலகத்திலேயே ஹாப்பியா இருக்கணும் அப்படின்ற மாதிரி வழிபாடு, அதாவது ரிச்சுவல்ஸ், தேவர்கள் வழிபாடு அதெல்லாம் அதுல வந்துரும். சரிங்களா. தேவர்கள் வழிபாடு என்ன அப்படின்னா, இந்த ஜட உலகத்திலேயே நம்ம சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னா அந்த வழிபாட்டை நம்ம செய்யலாம். அப்ப அதுல என்ன ஆகும்னா, நம்ம வந்து கண்டிப்பா பாவம் பண்ண மாட்டோம் தேவர்கள் வழிபாடுல. அதனால நம்மளுக்கு கஷ்டம் கிடையாது. ஆனா அந்த வழிபாட்டு முறைகள்ல நம்மளுக்கு என்ன கிடைக்கும், சொர்க்கம்லாம் நம்மளுக்கு போற அளவுக்கு அந்த சேரிட்டி அதெல்லாம் ஒன்று அந்த சாஸ்திரத்துல இருக்கிற மாதிரி, வேதத்துல இருக்கிற மாதிரி அந்த பலஸ்ருதியோட பண்ணோம்னா அந்தந்த பலன்கள் நமக்கு கிடைக்குது இல்லைங்களா. அந்த மாதிரி சிலவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சொர்க்கலோகத்தை அடையணும் அப்படின்னு ஒரு விருப்பத்துல அவங்களோட ரிச்சுவல்ஸ்லாம் அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. சரிங்களா. அப்ப வேதங்கள்லாம் நல்லா தெரிஞ்சுப்பாங்க, என்னென்னலாம் பண்ணா சொர்க்கத்தை அடையலாம். இப்ப இந்திரன் ஆகணும்னா என்ன பண்ணணும், அதே மாதிரி எல்லாத்துக்கும் ஒன்று இது ரிச்சுவல்ஸ் இருக்கு இல்லைங்களா. ஸோ அந்த மாதிரி வந்துட்டு ஃபாலோ பண்றது. அதுல சோமரசத்தை அருந்துபவர்கள். சரிங்களா. இதுல வந்து இந்த தேவலோகத்துல எல்லா மெட்டீரியல் ஹாப்பினஸும் ரொம்ப அதுவும் உயர்தரத்துல இருக்கும். சரிங்களா. என்னை மறைமுகமாக வழிபடுகின்றனர். அப்ப அவங்க வந்து இப்ப தேவர்கள் வழிபாடுன்றது என்னன்னா, பகவான் நேரடியா வழிபாடு பண்ணாம மறைமுகமா, சரிங்களா, வழிபாடு பண்றது. ஏன்னா தேவர்களும் யார்கிட்டேருந்து வந்தவங்க தான், யார் உருவாக்குனது, பகவான். அவங்க யாருக்காக தான் அவங்க வந்துட்டு அந்த தேவர்கள் பொசிஷன்ல இருக்காங்க அப்படின்னா பகவானுக்காக இல்லைங்களா. அவங்களோட அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் டியூட்டி அவங்க பார்த்துட்டு இருக்காங்கன்றத பார்க்குறோம். இப்போ வாயு அப்படின்னா காற்று அவங்களோட கண்ட்ரோலில் இருக்கு. அதே மாதிரி வருணன் அப்படின்னு நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா. சூரியன், வெப்பம், அதெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஸோ அந்த மாதிரி எல்லாரும் பகவானுக்கு என்ன பண்ணுறாங்க, சர்வீஸ் பண்ணுறாங்க. சரிங்களா. அப்போ அவங்கள நம்ம இப்போ நமக்கு இந்த ஜட உலகத்துல நம்ம இருக்கோம், பூலோகத்துல நமக்கு தெரியுது பகவான் தான் சுப்ரீம், அவங்களை நம்ம வழிபாடு பண்ணணும். அப்ப தேவர்கள் கண்டிப்பா தெரியும்ல, ஏன்னா தேவர்கள்லாம் நம்மளோட ரொம்ப உயர்ந்தவங்க இல்லைங்களா. கம்பேரிசனுக்கு இல்லை, ரொம்ப உயர்ந்த ஒரு நிலையில உள்ளவங்க. அவங்களுக்கு தெரியும்ல யாருக்கு வழிபாடு பண்ணணும், எப்படி பண்ணணும், கண்டிப்பா அவங்களுக்கு தெரியும் இல்லைங்களா. ஸோ அந்த வகையில தேவர்கள் நம்ம வழிபாடு பண்ணாலும் அது இன்டைரக்டா நம்ம என்ன பண்றோம், பகவானை வழிபாடு பண்றோம். ஏன்னா அவங்களும் யாரை தான் வழிபாடு பண்றாங்க, பகவானை தான் வழிபாடு பண்றாங்க. இது நம்ம இதுல பாக்குறது தான். சரிங்களா. இப்ப நம்ம பிஎம் பார்க்கணும்னா மினிஸ்டர் வழியா நம்ம போறோம்ல, பிரசிடென்ட்டை பார்க்கணும்னா மினிஸ்டர் வழியா போறோம்ல, அந்த மாதிரி. சரிங்களா. இதன் மூலமாக அவர்கள் பாவ விளைவிலிருந்து தூய்மடைந்து, அப்ப தேவர்களை வழிபாடு பண்ணும்போது என்ன பண்ண மாட்டோம், கண்டிப்பா அதர்மம் பண்ண மாட்டோம். அப்ப நம்மளுக்கு பாப விளைவுகள் நம்மளுக்கு அந்த ரிச்சுவல்ஸ்னால நம்மளுக்கு போகுது, தூய்மை அடைகிறோம். புண்ணியமான இந்திரலோகத்தில் நம்ம பிறவி எடுக்கிறோம். சரிங்களா. இது சொர்க்கலோகத்தில் அங்கே என்ன பண்ணுறாங்க, தேவ சுகங்களை அனுபவிக்கிறாங்க அப்படின்றத நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். சரி, அதுலேயே அப்படியே இருந்துருவாங்களான்னா கிடையாது. எப்படி நரகத்துக்கு போயிட்டு அந்த தண்டனை முடிஞ்சு திரும்பி வரோமோ, அது மாதிரி சொர்க்கம் போனாலும் அங்கே சந்தோஷம் முடிஞ்ச உடனே நம்ம என்ன பண்ணணும், திருப்பி இந்த பூலோகத்தில் பிறப்பிறப்பு சுழற்சியில் வருவோம். சரிங்களா. கிருஷ்ணரே நித்தியமும் மரண உருவமும் ஆவார் அப்படின்ற நம்ம பார்க்குறோம். இது முதல் ஸ்லோகத்து. ஹரே கிருஷ்ணா. ஸோ பௌதிக புண்ணிய செயல்களில் ஈடுபடுவர்கள் உயர்ந்த லோகத்தை, ஸ்வர்க்கம், அதை வந்து அடையிறாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்குறோம். மாதாஜி 21 ஸ்லோகம் மாதாஜி. ரஞ்சினி மா ஏதம் புக்த்வா ஸ்வர்கலோகம் விஷாலம் க்ஷீணே புண்ணியே மத்யர்த்த லோகம் விஷந்தி ஏவம் தர்மஸ்ய தர்ம அனுப்ரவன்ன ததாகதா காம காமனா லப்யந்தே. சொர்க்கலோகத்தில் அத்தகு பரந்த சுகத்தை அனுபவித்துவிட்டு தங்களது புண்ணியங்களின் பலன்களை தீர்த்தவுடன் அவர்கள் மீண்டும் இந்த மரண உலகத்தில் வீழ்கின்றனர். இவ்வாறாக புலன் இன்பத்திற்காக வேத தர்மத்தை கடைபிடிக்கிறார்கள், பிறப்பு இறப்பனையே அடைகின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ இப்போ இதுல என்ன ஆயிடுச்சு, இந்த மாதிரி தேவர்கள் வழிபாடுலாம் பண்ணாலும் அவங்களால என்ன பண்ண முடியாது, முக்தின்றது பர்த் டெத் லைஃப் சைக்கிள்லேருந்து வெளியில் வருவாங்கன்னா அது கிடையாது. மறுபடியும் இந்த பர்த் டெத் லைஃப் சைக்கிளில் தான் அவங்க இருப்பாங்க அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்தில் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா. புண்ணிய பலன்லாம் தீர்ந்த உடனே திருப்பி இந்த பூலோகத்தில் பிறக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அப்போ மறுபடியும் இந்த பர்த் டெத் லைஃப் சைக்கிள். ஆனால் என்னென்னா நம்ம லோவர் ஸ்பீஷீஸாக போக மாட்டோம். எதனால் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக நல்ல செயல்கள் தானே பண்ணியிருப்போம் தேவர்கள் வழிபாடில். ஸோ நல்ல பிறவிகள் வந்து மறுபடியும் நம்ம என்ன பண்ணுவோம், ப்ராக்ரஸ் ஆகும் அப்படின்றதாங்க தெரியுது. அதே நம்ம விக்ரமெல்லாம் பண்ணோன்னா என்ன ஆகும், தாழ்ந்த பிரிவிலேருந்து திரும்பி வர மாதிரி ஆகும். ஆனால் இது சரி ஓகே, இதில் நம்ம இருந்துக்கலாமான்னா கூடாது. மறுபடியும் என்ன ஆகும், எந்த நேரமும் நம்ம நல்லதே செய்வோம்னு சொல்ல முடியாது. நிருகமகாராஜஸ்டரில் நம்ம பார்த்துருக்கோம். நல்லதுதான் செஞ்சாங்க. ஆனால் என்ன பண்ணாங்க, ஒரே பசுவை 2 பிராமணனுக்கு தானம் பண்ணனால அவங்க ஒரு பெரிய மரபல்லியாக பிறந்தாங்கன்றதை பார்க்குறோம் இல்லைங்களா. அதனால் இந்த பிறப்பிறப்பு சுழற்சி அப்படின்னாலே அது வந்து
ரொம்ப உயர்ந்தது கிடையாது. அதுலேயே நம்ம வெளியில வரணும். ஆனா யார் வந்து சொர்க்கத்தை அடையணும்னு விருப்பப்படுறாங்களோ அவங்க இந்த விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க. ஆனா அவங்க மறுபடியும் பர்த் டெத் லைஃப் சைக்கிளே தான் இருப்பாங்க அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகங்கள்ல பார்க்குறோம். இப்ப 9.22 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சீதா மாதாஜி வாசிச்சு கொடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சீதா மாதாஜி ஹரே கிருஷ்ணா. துளசி மாதாஜி வாசிச்சு கொடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அன்யா சிந்தயந்தோ மாம் ஏ ஜனா பரியுபாசதே தேசாம் நித்யாபியுக்தானாம் யோகக்ஷேமம் வகாம்யகம். ஆனால் எனது திவ்ய ரூபத்தின் மீது தியானம் செய்து கொண்டு களங்கமற்ற அனன்ய பக்தியுடன் என்னை நித்தியமாக வழிபடுபவர்களுக்கோ அவர்களுக்கு வேண்டவற்றை கொடுத்தும் அவரிடம் இருப்பவற்றை காத்தும் நான் பாலிக்கின்றேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லோகம் வந்து நிறைய இடத்துல ரெஃபரன்ஸ் பண்ணுவாங்க. சரிங்களா? ரெஃபர் பண்ற ஸ்லோகம் என்னன்னா பகவானோட திவ்யமான ரூபம். இப்போ நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? இங்க ஒரு ஸ்லைட்ல பார்த்தோமா கிருஷ்ணா எப்படி இருந்தாங்க அழகா அந்த இது துவாரகா என்ட்ரன்ஸ்ல. இது சௌந்தரியமான ரூபம், எல்லா ரூபமும். சரிங்களா? பகவான்னாலே சௌந்தரியம். இந்த ரூபத்தை தியானிக்கிறது நம்மளுக்கு ஏதாவது சிரமம் இருக்குமா? இந்த பிக்சரை பார்த்த உடனே நம்மளுக்கு என்ன தோணிடும்? ஓ, துவாரகையில் என்றாங்க அவங்க வந்து சன்னோட அந்த அம்பர்லாவை கனெக்ட் பண்றாங்க, மூனோட அந்த சாமரத்தை கனெக்ட் பண்ணாங்க. ஓ, இப்படி சாமரம் வீசும்போது நல்ல அந்த ஆஃப் செமி சர்க்கிள்ல வருது, ஸ்டார்ஸ் மாதிரி அவங்களுக்கு மேல அவங்களுக்கு விழுற அந்த பூக்கள்லாம் கலர் கலரா, அது ரெயின்போ மாதிரி அவங்களோட மாலை, அந்த மாலை கழுத்துல இருக்குல்லையே அது வந்து ரெயின்போ மாதிரி இருக்கு. அதுக்கப்புறம் அவங்களோட லைட்னிங் மாதிரி. ஸோ இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணா பகவானோட நாமம், ஒரு ஒரு நாமத்தோட மீனிங் சரிங்களா நல்லா சேன் பண்ணணும். அதுவும் அதுக்கு வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் கிடையாது. ரூபம் எவ்வளோ அழகான சௌந்தரியமா மகர குண்டெல்லாம் போட்டு ரொம்ப அழகாக பிகாக் ஃபெதர்லாம் வச்சுட்டு அழகாக இருக்காங்க இல்லையா? அதுவும் கால் வெறும் காலோடு நடக்கிறாங்க இல்லைங்களா? அந்த திருப்பாதம் அதெல்லாம் நம்ம பார்க்கும்போது நம்மளுக்கு அது அந்த என்ன பண்ணணும் அந்த மனநம் சரிங்களா? பக்தி யோகம் ஃபுல்லாக என்னென்னா இனிமையாக இருக்கும். அந்த மனதை வந்து நம்ம பகவான்கிட்ட அவங்க நாமரூப குணநிலைகள் நம்ம வந்து தஞ்சம் அடைஞ்சிடணும். பொக்கிஷத்தை பத்திரமா இப்போல்ல இப்போ நம்ம கிட்ட ரொம்ப விலை உயர்ந்த ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா, ஒரு டைமண்ட் இருக்குது அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம் பத்திரமா வைப்போம்ல. அது மாதிரி நம்மளோட மனதை என்ன பண்ணால் பகவானுடைய இந்த நாமரூப குணநிலைகளில் நம்ம வந்து பத்திரப்படுத்தி வைக்கணும். அதுதான் பக்தி யோகத்தோட கோர் பாயிண்ட்டு. சரிங்களா? அப்படி நம்ம பார்க்கும்போது இங்கே நம்ம இந்த ஸ்லோகத்தில் என்ன பார்க்குறோம் அப்படின்னா சாரி 21 இல்லையா? ஒரு நிமிஷம். திவ்யமான ரூபத்தின் மீது தியானம் செய்து கொண்டு எப்ப என்னன்னா களங்கமற்ற அனன்ய பக்தி, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரிங்களா? லெவல் 3ல நல்லா படிப்பீங்க அனன்ய பக்தி அப்படின்னா என்ன அப்படின்றது. சரிங்களா? ஸோ அந்த வகையில் களங்கமற்ற பக்தி தொண்டுடன் பக்தி சேவையில் பகவானை நித்தியமா நினைச்சு பக்தி தொண்டில் நம்மளை ஈடுபடுத்திருக்கும் போது அவங்களுக்கு வேணுங்கிறத பகவான் கொடுத்தும் அதுக்கப்புறம் அவங்ககிட்ட இருக்கிறத காத்தும் பகவான் வந்து நம்மளுக்கு அருள் பாலிக்கிறாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இதுக்கு ஸ்டோரி கூட நிறைய உண்டு, ரெஃபரன்ஸ் ஸ்டோரிஸ். சரிங்களா? ஒரு பெரிய ஒரு டிவோட்டி பேர் எனக்கு இப்போ ஞாபகம் இல்லை. ஆனால் அவங்க வந்து அர்ஜுனாச்சாரியா மாதாஜி. அர்ஜுனாச்சாரியா மாதாஜி. யாரு பிரபுஜி? அர்ஜுனாச்சாரியாங்கிற கதை இதுக்கு சொல்லுவா. இது இவருக்கு அப்படிங்களா? ஓகே. அவங்க வந்து இந்த ஸ்லோகத்தை வந்து படிச்சுட்டு அதை வந்து ஸ்ட்ரைக் பண்ணிடுவாங்க. அதுதானே? அதேதான் மாதாஜி. அவரு பகவத்கீதை எல்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. அப்ப வந்து ரொம்ப ஏழ்மையா இருக்கிறப்போ இருக்கிறதெல்லாம் பாதுகாத்து இல்ல வேணுங்கிறத கொடுத்து இருக்கிறத பாதுகாப்பேன்னு சொல்றத லைன் அண்டர்லைன் பண்ணிடுறாரு. பண்ணிட்டு குளிக்க போயிட்டாரு. அதுக்குள்ள வந்து பசங்க வந்து அவத்துல சாமான்லாம் கொடுத்துட்டு போறான்னு சொல்லிட்டு அந்த கதை சொல்றா. சொல்லுங்க. பையன் கருப்பா இருக்கான், ஒரு பையன் செக்கச்சவேர்னு இருக்கான். கிருஷ்ணனும் பலராமனும் வந்து ஏன் என்னாச்சு இப்படி கஷ்டப்பட்டு வரையில கெட்டதுக்கு அவர் சொல்ற மாமா அடிச்சுட்டா பாருங்க பின்னாடி காட்டுறா. அவ வந்து குழந்தைகள்லாம் உட்காருங்க சமைச்சு போறேன்னு வேண்டாம் வேண்டாம் மாமா எங்களை அடிச்சிருவாருன்னு சொல்லிட்டு ஓடி போயிட்டா அவள்லாம். அப்புறம் வந்த உடனே மாமி எக்ஸ்பிளைன் பண்றான் இந்த மாதிரி யாரு சாமானா கொடுத்தான்னு கேக்குறாரு அவர். இல்ல யாரோ குழந்தைகளை கொடுத்துட்டு போறா உங்க சிஷ்யன்னு சொல்றா, நீங்க அடிச்சாலாமே குழந்தைகள்லாம் பார்த்தேன். அப்பா அவருக்கு புரியுது, ஐயோ நான் லைன் போட்டுதான் அவளை அடிச்ச மாதிரி ஆயிடுச்சேன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்றாரு. கேள்விப்பட்ட அந்த கதை ரொம்ப ஹரிபால் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. அதுதான் அதே ஸ்டோரி தான், அதே பாஸ்ட் தான் சொல்ல வந்தேன். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே தேங்க்யூ பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. அந்த மாதிரி வந்துட்டு பகவான் வந்து இருக்கிறத பாதுகாத்து அவங்களுக்கு வேணுங்கிறதையும் கொடுப்பேன் அப்படின்னும் அவங்க வந்து ஏழ்மையில இருந்தாலும் அவங்க ஒய்ஃப் வந்து சொல்லுவாங்க, இப்படியே உட்காந்து புக்கே பகவத்கீதையே வாசிச்சுட்டு இருக்கீங்களே, ஏதாவது வெளியில போயிட்டு எடுத்துட்டு வர வேண்டாமா நம்மளுக்கு இது சாப்பாடு அந்த இதுக்கு அப்படின்னு.
அப்போ அப்படிதான் இப்போ பிரபுஜி சொன்ன மாதிரி தான் குளிக்கிறதுக்காக போவாங்க. இந்த வேர்டை வந்து அண்டர்லைன் பண்ணிட்டு போயிடுவாங்க. அது என்னன்னா பகவானோட திருமேனியில் வந்து மார்க் ஆகிடும். ஹரே கிருஷ்ணா வந்து அவங்களுக்கு வேணுங்கிறத கொடுத்துட்டு, அதாவது இதெல்லாம் வந்து நிஜமாலும் நடந்தது. சரிங்களா? அதனால் நம்ம வந்து எந்த ஒரு விஷயமும் இந்த அதான் பகவத்கீதையை அப்சர்வ் பண்ணி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி இந்த பாஸ்ட் டைமில் நம்மளுக்கு தெரிஞ்சுக்கும் போது அதை நம்ம ஃபீல் பண்ண முடியும். சரிங்களா? அதுதான். அதே மாதிரி துளசிதாசர் அவங்களோட இதுலேயும் வந்துட்டு ஒரு இது உண்டு. என்னென்னா அவங்களுக்கு வந்து ஒரு விலை மதிக்க முடியாத ஒரு நல்ல ஒரு gift எல்லாம் கொடுத்துட்டு போயிடுவாங்க. சரிங்களா? ராமாயணம் எழுதினாங்களே துளசிதாசர் அவங்களுக்கு. அப்போ வந்து ஒன்று தீஃப் வந்து அதை வந்து பார்த்துருவாங்க. அவங்க வந்து பிளான் பண்ணிடுவாங்க, எப்படியாவது இதை வந்து நம்ம வந்து எடுத்துகிட்டு போயிடணும் இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பார்த்தா துளசிதாசர் வந்து வாங்கி வச்சுட்டு தூங்கிடுவாங்க, அவங்களுக்கு வந்து அந்த gift எல்லாம். சரிங்களா? ஆனால் வந்து இது தீஃப் வந்து அதை வந்து எடுக்கிறதுக்காக முயற்சி பண்ணுவாங்க. அப்போ பார்த்தா 2 பேர் வந்து கையில் வில்லு அம்பு வச்சுட்டு பாதுகாப்பாங்க அவங்களோட வீட்டை. சரிங்களா? குடியில், துளசிதாசரோட குடியில். அப்போ வந்து அவங்களால அன்றைக்கி அந்த இதெல்லாம் எடுக்க முடியாது, திருட முடியாது. அடுத்த நாள் வந்து அந்த தீஃப் 2 பேர் வந்து துளசிதாசர்கிட்ட சொல்லுவாங்கலாம், இந்த மாதிரி நாங்கள் வந்து நேற்றுக்கு இந்த மாதிரி உங்களோட இதெல்லாம் எடுக்கிறதுக்காக வந்தோம், ஆனால் 2 பேர் வந்து உங்களை வந்து பார்த்துட்டு இருந்தாங்க உங்கள் வீட்டுன்னு. யார் அப்படின்னோடனே இவங்க வர்ணிக்கிறாங்க. பார்த்தா கையில் வில்லு அம்பெல்லாம் வச்சுட்டு ரொம்ப சௌந்தரியமாக இருந்தாங்க அப்படின்னெல்லாம் சொல்கிறாங்க. சரிங்களா? ஒருத்தவங்க வந்துட்டு டார்க் கலரில் இருந்தாங்க, ஒருத்தவங்க வந்து ஒயிட்டாக இருந்தாங்கன்னு. அப்போ தான் வந்து துளசிதாசர் தெரியுது, ஓ ராமனும் லக்ஷ்மணனும் வந்து நம்ம வீட்டை பாதுகாத்துருக்காங்க. உடனே அதுக்கப்புறம் இந்த பொருளை வந்து நான் வச்சிருக்கிறதுனால தானே அவங்க வந்து எனக்கு காவல் பண்ணுற மாதிரி ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாளே அது எல்லாத்தையும் டிஸ்போஸ் பண்ணிடுறாங்களாம். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி பகவான் வந்து இருக்கிறதை பாதுகாத்து இன்னும் வேணுங்கிறத கொடுப்பாங்க. உடனே நம்ம வந்து மெட்டீரியலாக யோசிக்கக்கூடாது. எப்பயும் இதில் என்னென்னா நம்ம பகவத்கீதையில் ஒரு விஷயம் இருக்கிறத அவர்களுக்கு வேண்டியவற்றை கொடுத்தும் பக்தி. சரிங்களா? அவங்ககிட்ட இருக்கிறவற்றை பாதுகாத்தும் இருக்கிற பக்தியும் பாதுகாக்கிறது எல்லாமே பகவான் பண்ணுவாங்க. யாருக்கு? அதாங்க கொஷின். சரிங்களா? யாருக்குன்னா யார் ஒருத்தங்க பகவானுக்கு திவ்யமான அந்த ரூபத்தை தியானிச்சு களங்கமில்லாத பக்தியை சரிங்களா அவங்களுக்கு பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வேணுங்கிற பக்தியை கொடுத்து இருக்கிற பக்தியும் பகவான் வந்து ரொம்ப அழகாக பாதுகாக்கிறாங்க அப்படின்றத நம்ம லேர்ன் பண்ணுறோம். சரிங்களா? அடுத்தது மாதாஜி 23 ஸ்லோகம் மாதாஜி. हरे कृष्ण। ये प्यन्य देवता भक्ता यजन्ते श्रद्धयान्विता தேபிமாம் ஏவ கௌந்தேய யஜந்திய விதிபூர்வகம். மற்ற தேவர்களை நம்பிக்கையோடு வணங்கும் பக்தர்கள் உண்மையில் என்னை மட்டுமே வழிபடுகின்றனர். குந்தியின் மகனே, அதனால் அத்தகு வழிபாடு தவறான வழியில் செய்யப்படுவதாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரி போல். ஓகே, இப்போ நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா மற்ற தேவர்கள் வழிபாடெலாம் பண்ணுறோம் இல்லைங்களா? அது வந்து அந்த மாதிரி செய்கிறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா பகவானை தான் வழிபாடு பண்ணுறாங்க. இன்டைரக்டாக என்ன பண்ணுறாங்க? பகவானை வழிபாடு பண்ணுறாங்க. அத்தகு வழிபாடு தவறானன்னா இன்டைரக்டாக. சரிங்களா? ஸ்ட்ரைட்டாக இல்லாமல் தேவர்கள் மூலிமா பண்ணுறது அப்படின்றத இங்கே வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். ஓகேங்களா? தேவர்கள் வழிபடுவர் ஏன் பக்குவம் அடைவதில்லை, ஏனென்றால் அவர்கள் இன்டைரக்டாக கிருஷ்ணாவை வழிபாடு பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இப்போ நமக்கு பிரைம் மினிஸ்டர் பிரசிடென்ட்லாம் நேராகவே தெரியும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம்? ஸ்ட்ரைட்டாக அவங்ககிட்டே நம்ம போய் நம்ம வேணுங்கிறத நம்ம சொல்லிக்கலாம் இல்லையா? ஆனால் அதே நம்ம வந்துட்டு மினிஸ்டர் வழியாக போகிறோம் அப்படின்னா அது இன்டைரக்டாக போகிறது. அதுதான். ஓகே மாதாஜி, 24 ஸ்லோகம் மாதாஜி. சீதா மாதாஜி வாசிச்சு கொடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சீதா மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ரேவதி மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா மாதாஜி? ரேவதி ஆதீஷ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சீதா மாதாஜி வாசிச்சு கொடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி என்னையா சொன்னீங்க? சசிகலா நீங்க படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சசிகலா மாதாஜி. அஹம் ஹி சர்வஞானாம் கோடிக்தா சப்ரபு ரேவசஹ நது மாமபி ஜானந்தி தத்யத்வேநாதஸ்தயவந்திதஹ. எல்லா யாகங்களின் தலைவனும் அனுபவிப்பாளனும் நானே. எனவே எனது உண்மையான தெய்வீக இயேகையை அங்கீகரிக்காதவர்கள் வீழ்ச்சி அடைகிறார்கள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரி போல் மாதாஜி. ஸோ எல்லா யாகங்களின் தலைவனும் அனுபவிப்பனும் பகவானே அப்படின்னு நம்ம இது வந்து நம்ம 5.29 ஸ்லோகத்திலே படிச்சிருக்கிறோம். பக்தராம் இங்கே தபசாம் அப்படின்றதுல சுப்ரீம் கண்ட்ரோலர், சுப்ரீம் மெயின்டனர், வெல்விஷிங் ஃப்ரெண்டு பகவான் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதனால நம்ம மன அமைதியோடு இருக்க முடியும். பீஸ் ஃபார்முலா நம்ம படித்தோம் இல்லைங்களா? ஸோ அதான் பகவான் வந்து குறிப்பிடுறாங்க. எல்லா யாகங்களின் சுப்ரீம் என்ஜாயர் கிருஷ்ணா. எதுக்கு இதை வந்து பகவான் சொல்லுங்க?
எப்பயுமே நம்ம தான் அப்படின்னு நம்ம நினச்சிடக்கூடாது. சரிங்களா? நம்ம நினைச்சோம் அப்படின்னா அங்கே நம்ம தப்பாக நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறோன்றது. அதனால் எல்லா யாகங்களின் தலைவன் அனுபவிப்பாளனும் பகவான் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். எனது உண்மையான தெய்வீக இயற்கையை அங்கீகரிக்காதவர்கள், இதெல்லாம் ஏற்றுக்காத நிலையில் இருக்கும்போது வீழ்ச்சி அப்படின்றது என்ன, பர்த் டெத் லைஃப் சைக்கிளே நம்ம இருக்கிறோம் அப்படின்றத நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அப்போ கிருஷ்ணரே சுப்ரீம் என்ஜாயர் அப்படின்றதும், எல்லா யாகங்களின் தலைவர் பகவான் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். இல்லைன்னா நம்ம என்ன பண்ணிடுவோம், நான் தான் சுப்ரீம் கண்ட்ரோலர், நான் என்னோட கண்ட்ரோலில் தான் என்னோட ஃபேமிலி இருக்குது, என்னோட கண்ட்ரோலில் தான் எல்லாமே நடக்கும், நான் சொல்கிறது தான் நடக்கும் அப்படின்ற எண்ணத்தில் நம்ம வாழ்ந்துடும் இல்லையா? அது நம்மளை என்ன பண்ணிட்டோம், நம்மளை பிறப்பிறப்பு சுவிட்ச்லேயே தங்க வச்சிட்டோம். அதனால தான் நம்ம என்ன பண்ணோம், நம்ம பகவானோட பக்தன் அந்த நிலையில் ஹம்பிளாக நம்ம இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம், அந்த ப்ரைடு இல்லாமல் இருப்போம். சரிங்களா? அப்போ நம்மளுக்கு முக்தி அப்படின்றது எல்லா செயல்களும் கிருஷ்ணரை திருப்தி செய்வதற்காகவே ஏற்பட்டது. ஏற்கனவே நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம்ல. இப்போ கை இருக்குது, சரீரம் இருக்குது. கை அது பாட்டுக்கு அது வேலையை செய்யுமா? செய்யாது. அது என்ன பண்ணும், சரீரத்துக்கு கோஆர்டினேட் பண்ணி தான் அதோட விஷயங்கள் இருக்கும் இல்லைங்களா, செயல்கள். அதே மாதிரி தான் நம்ம எல்லாரும் கிருஷ்ணாவோட பார்ட் அண்ட் பார்சல் அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ணணும், பகவானை ப்ளீஸ் பண்ணும்போதே நம்மளும் ஆட்டோமேட்டிக்காக நம்ம ப்ளீஸ் ஆகிடுவோம். சரிங்களா? அதுதான். அப்போ இதை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் ஜட வாழ்வில் வீழ்ச்சி அடைகின்றனர் அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். பக்குவமான இந்த மனித நாகரீகம் குறிப்பாக கிருஷ்ணரை திருப்திப்படுத்துவதற்காக உள்ளது. அப்போ நம்ம ஹியூமன் லைஃப்பில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அனிமல் லைஃப், பேர்ட்ஸ் லைஃப் மாதிரி சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன் பண்ணுறது இல்லாமல் நம்ம பகவானை திருப்தி பண்ணணும் அப்படின்ற ஒரு நிலையில் நம்ம அந்த புரிதல் நம்ம கொண்டு வரணும். அது எப்படி, பக்தி சேவையின் மூலியமா அப்படின்றத நம்ம பார்க்குறோம். மாதாஜி 25 ஸ்லோகம். மாதாஜி ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, வாசிச்சு கொடுங்க. யாந்தி தேவ்ரதா தேவான் பித்ருன் யாந்தி பித்ருவதா பூத்தானி யாந்தி பூத்தேஜாய யாந்தி மதாஜ்யானு அபிமாம். தேவர்களை வழிபடுவர்கள் தேவர்களிடையே பிறப்பவர்கள், முன்னோர்களை வழிபடுபவர்கள் முன்னோர்களிடம் செல்வார்கள், பூதங்களை வழிபடுபவர்கள் பூதங்களிடையே பிறப்பார்கள், மேலும் என்னை வழிபடுபவர்கள் என்னுடனே வாழ்வர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்போ எந்தெந்த நிலையில யார் யாரோட விஷயங்கள் இருக்கோ அவங்கவுங்களுக்கு அதான் டெஸ்டினேஷன். சரிங்களா? நம்ம இங்கேருந்து வந்துட்டு ஒரு ஊருக்கு போகணும்னு நம்ம டிக்கெட் எடுத்துட்டோம்னா அந்த ஊருக்கு தான் நம்ம போவோம் இல்லைங்களா? அதே மாதிரி தான் தேவர்களை வழிபாடு பண்ணால் எங்கே தான் போவாங்க, தேவர்களோட லோக்கங்களுக்கு போவாங்க. முன்னோர்களை வழிபாடு பண்ணுறவங்கன்னு இருப்பாங்க சிலவங்க, அவங்க என்ன பண்ணுவாங்க, முன்னோர்கள் வாழ்ந்த லோவர் பிளான்டரி சிஸ்டத்தில் போவாங்க. சரிங்களா? அதே பூத்த பிரேத்தங்கள் இதெல்லாம் வழிபாடு பண்ணுறவங்கன்னு இருப்பாங்க, அவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த லோகத்தை அடைவாங்க. இதெல்லாம் இந்த 14 பிளான்டரி சிஸ்டத்தில் இருக்குது. தேவர்கள் லோகன்றது சொர்க்கம். அதே கீழே இந்த முன்னோர்கள் வாழ்கிற இடம், பூத்த பிரேதங்கள் இதெல்லாம் இருக்கும். அதே யார் ஒருத்தங்க பகவான்கிட்ட இருக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறாங்களோ அவங்க பகவான்கிட்ட கோலோகம் வைகுண்டம் போயிடுவாங்க. சரிங்களா? ஸோ இப்போ நம்ம தான் டிசைட் பண்ணணும், நம்ம எந்த டிக்கெட் எடுக்கிறது, நம்ம எங்கே போகணும், நம்மளோட டெஸ்டினேஷன் என்ன அப்படின்றத நம்ம டிசைட் பண்ணணும். எனக்கு கோலோகம் தான் போகணும் அப்படின்னு விருப்பம் இருந்து நான் அங்கே தேவர்கள் வழிபாடு பண்ணேன்னா அது கோலோகம் நம்மளை கூட்டு போகாது. சரிங்களா? அதனால் ரொம்ப அழகாக தெளிவாக பகவான் அழகாக சொல்லியிருக்காங்க, நீ என்ன விஷயம் பண்ணுறியோ அதுக்கேற்ற டெஸ்டினேஷன் உனக்கு இருக்குது, என்கிட்ட வரணுமா என்கிட்ட வழிபாடு பண்ணு அப்படின்றது ரொம்ப அழகாக பகவான் சொல்கிறாங்க. ஸோ நம்மளும் என்ன பண்ணணும், அழகாக பகவானுக்கு நம்ம வழிபாடு பண்ணணும் அப்படின்னு தான். அப்போ பலவித வழிபாடுகள் பல்வேறு இலக்குகளை அழைத்து செல்லும். கிருஷ்ணரை வழிபடுபவர்கள் கிருஷ்ணரை அடைவார்கள் அப்படின்ற நம்ம இங்கே 8th சாப்டரில் அதை நம்ம பார்த்துருக்கோம். இறக்கும்போது பகவானை நம்ம நினைச்சு உடலை விட்டோம்னா பகவானை அடைவோம் அப்படின்னு. ஸோ அதே மாதிரி பகவான் அடையணும் அப்படின்னா பகவானுக்கு நம்ம வழிபாடு பண்ணணும் ஸ்ட்ரைட்டாக. அது மெட்டீரியல் ஆசை இருந்தால் கூட பரவாயில்ல. சரிங்களா? ஆக்சுவலாக மெட்டீரியல் ஆசை இல்லாமல் இருக்கணும். இல்லை இப்போ குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, இல்லை குழந்தைக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், நல்லா படிக்கணும், இல்லை அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம்னா நம்ம என்ன பண்ணணும், பகவானியை தான் நம்ம தஞ்சம் அடையணும். சரிங்களா? அதுதான். ஸோ அந்த மாதிரி எல்லாத்துலேயும் நம்மளோட ஃபோக்கஸ் கிருஷ்ணா அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக இருக்கணும். மாதாஜி 26 ஸ்லோகம். மாதாஜி சீதா மாதாஜி வாசிச்சு மாதாஜி ஒரு நிமிஷம் இருங்க மாதாஜி. சீதா மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா மாதாஜி? சீதா மாதாஜி மியூட்ல இல்ல மாதாஜி, இப்போ நீங்க வாசிக்கலாம் மாதாஜி. ஓகே மாதாஜி. சுதா மாதாஜி நீங்க வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பத்ரம் புஷ்பம் பலம் தோயம் யோகமே பக்தயா பிரயச்சதி தத் அகம் பக்தஹி தம் பக்தம் அஸ்னாமே பிரயத்மனாக. அன்புடன் பக்தியுடனும் ஒருவன் எனக்கு
இலையோ பூவோ பழமோ நீரோ அளித்தால் அதனை நான் ஏற்கின்றேன். ஹரே கிருஷ்ணா மாதா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பகவான் வந்து உணவு பத்தி 4 இடத்துல சொல்லியிருக்காங்க. நம்ம பார்த்தோம். 3rd சாப்டர்ல ஆஃபர் பண்ணிட்டு எடுத்துக்கணும், இல்லைன்னா பாபத்தை உண்கிறார்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஸோ ஃபுட்டுனாலே நம்ம ஆஃபர் பண்ணிட்டு தான் எடுக்கணும். அதுக்கு நம்ம நிறைய டிஸ்கஷன் நம்ம 3rd சாப்டர்ல பார்த்தோம். அது மாதிரி 6th சாப்டர்ல அளவா எடுத்துக்கணும். அரை வயிறு சாப்பாடு, 1/4 வயிறு தண்ணி, அதுக்கப்புறம் 1/4 வயிறு காற்று. இந்த இந்த அளவுல நம்ம வந்து உணவு வந்து எடுத்துக்கணும். ஏன்னா அதிகமா சாப்பிட்றவங்களும் உறங்குறவங்களும் கம்மியாக சாப்பிட்றவங்களும் உறங்குறவங்களும் யோகி ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்றத பகவான் சொல்லியிருந்தாங்க இல்லையா. இப்போ மறுபடியும் 9th சாப்டரில் உணவு அப்படின்றதுல என்ன பகவான் நம்மளுக்கு உபதேசம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இலையோ பூவோ பழமோ நீரோ சாத்விக். இதுலயே நம்மளுக்கு தெரிஞ்சது என்ன சொல்லியிருக்காங்க பகவான்? இலை பூ பழம் தான் சொல்லியிருக்காங்க. சரிங்களா. அதனால வெஜிடேரியன் ஃபுட்டு அது நம்ம நல்லா தெரிஞ்சுக்கிறோம். ஒன்று. இன்னொன்று, அதை வந்து எப்படி நம்ம வந்து கொடுக்கணும் பகவானுக்கு? அன்புடனும் பக்தியுடனும் அப்படின்றது. ஏன்னா இந்த இலை நம்ம உருவாக்கல, இந்த பூ நம்ம உருவாக்கணுமா? இல்லை. அந்த செடியிலேருந்து, அந்த விதையிலேருந்து, அந்த உயிர்லேருந்து அது வளர்றதுக்கான பஞ்சபூதங்கள், தேவர்கள் எல்லாமே பகவான் தான் சோர்ஸ் கொடுத்துருக்காங்க இல்லையா. அந்த விதை உயிர்லேருந்தே. அப்படி இருக்கும்போது அந்த பூ எல்லாமே யாரோடது? கிருஷ்ணாவோடது இல்லைங்களா. அப்போ நம்ம உருவாக்கியது நம்ம கொடுத்த மாதிரி நம்ம என்ன பண்ணிடக்கூடாது? ஆஃபரிங் பண்ணும்போது நம்ம செஞ்சிடக்கூடாது. அது மாதிரி பழம், அதுவும் நீர், தண்ணீர் நம்ம உருவாக்கணுமா? இல்லை. எல்லாமே பகவான்து. ஆனால் பகவான் என்ன சொல்கிறாங்க? இதெல்லாம் நீ இதில் ஏதாவது ஒன்று இல்லை, இதெல்லாம் எனக்கு நீ கொடுத்தன்னா அதை நான் ஏற்றுக்கிறேன்றாங்க. அப்போ அதுலேருந்து என்ன எடுத்துக்கிறாங்க? ஏன்னா எல்லாமே பகவான்து. சரிங்களா. அதில் பகவான் என்ன நம்ம கிட்டே இருந்து அதுலேருந்து எடுத்துக்கிறாங்க அப்படின்னா, நம்ம கொடுக்குற அந்த அன்பும் பக்தியும். அப்போ அதான் மெயின் இன்க்ரீடியன்ட்டு. சரிங்களா. இப்போ நம்ம ஒரு ஆப்பிள் வைக்கிறோம் கிருஷ்ணா கிட்ட அப்படின்னா, ஏதோ கிருஷ்ணாக்கு ஆப்பிள் இல்லை அதனால நம்ம கொடுக்குறோம், அவங்களுக்கு ஏதோ பசிக்குது, நம்ம கொடுக்குற ஆப்பிளில் தான் அவங்க வந்து ஹாப்பியாக வராங்க, அப்படி கிடையாது. பகவான் என்ன பண்ணுறாங்க? அதில் இருக்கிற, ஏன்னா அதெல்லாம் கொடுத்தது அவங்க தானே இல்லையா. நம்மளையும் உருவாக்குனது, எல்லாமே உருவாக்குனது பகவான் தானே. அப்போ மெயினாக என்ன இருக்கணும் அதில் அப்படின்னா, அந்த அன்பும் பக்தியும். அதை தான் பகவான் வந்து ஸ்வீகரிக்கிறாங்க. அப்போ அது என்ன ஆகுது? அந்த உணவு அது வந்து பியூரிஃபை ஆகுது, நமக்கு பிரசாதம் ஆகுது, நம்மளை பியூரிஃபை பண்ணுது. சரிங்களா. ஸோ அதனால் அந்த அன்பு பக்தி, அதனால் ஆஃபர் பண்ணும்போது அந்த ரெண்டும் இருக்கா? ஏன்னா கிருஷ்ணா அதை தான் எடுத்துப்பாங்க. அது ரெண்டும் இல்லாமல் ஆஃபர் பண்ணணும்னு சொன்னாங்கன்ட்டு கொண்டு போய் டப்புன்னு வச்சுட்டு உடனே ஒரு பெல் அடிச்சுட்டு டக்குன்னு எடுத்துகிட்டு வந்துட்டோம்னா அது கிடையாது, அது மெக்கானிக்கல். சரிங்களா. ஏன்னா எடுத்துக்கிற இம்பார்ட்டண்ட் இன்க்ரீடியண்ட்டே அன்பும் பக்தியும். ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அழகாக அன்போடையும் பக்தியிலையும் கேரிங்காக, சரிங்களா, நம்ம என்ன பண்ணணும்? பகவானுக்கு வெஜிடேரியன் ஃபுட்டு, சாத்விக் உணவு. சரிங்களா. இலையோ பூவோ பழமோ அளித்தால் அதை நான் ஏற்கின்றேன் அப்படின்னு பகவான் ரொம்ப அழகாக நமக்கு கொடுக்குறாங்க. சரிங்களா. அப்போ பக்தி எளிமையானது மற்றும் கிருஷ்ணரை அணுக ஒரே வழி அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். அப்போ பகவானை நம்ம அணுகணும் அப்படின்னா அது வந்து பக்தியால் மட்டும்தான் அணுக முடியும். அதுவும் அது எளிமையானது, ரொம்ப ஆடம்பரமாக தான் பண்ணணும்னு இல்லை. அதனால உடனே பழம் பூ கொடுத்தா போதும்னு சொன்னாங்க பகவான் சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணக்கூடாது? அவங்களுக்கு அதை மட்டும் கொடுத்துட்டு நம்ம நல்ல வெரைட்டியாக நிறையா செஞ்சு சாப்பிடக்கூடாது. சரிங்களா. நம்மக்கிட்ட என்ன ஆப்புலன்சஸ் இருக்கோ அதை நம்ம என்ன பண்ணணும்? பகவானோட கைங்கரியத்தில் நம்ம அதை கொண்டு வந்துடணும். அதுதான் அங்கே இம்பார்ட்டண்ட்டு. ஸோ அதனால் கிருஷ்ணர் அன்பை ஏற்றுக்கொள்கிறார். அர்ப்பணிப்பு என்பது அதை வெளிப்படுத்தும் ஒரு வழிமுறை ஆகும் அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். ஸோ இந்த இது ஃப்ரூட் செல்லர் ஸ்டோரி கூட அப்படிதான் இல்லைங்களா. எல்லாருக்கும் தெரியும் இல்லையா. அந்த ஃப்ரூட் பழம் விற்கிறவங்க பழங்கள்லாம் எடுத்துகிட்டு வருவாங்க. உடனே கிருஷ்ணா என்ன பண்ணுவாங்கன்னா, வேகமாக ஓடி போய் எனக்கும் பழம் கொடுங்க அப்படின்வாங்க. உடனே நீ எனக்கு ஏதாவது கொடு, அப்போ தான் நான் கொடுக்க முடியும் அப்படின்வாங்க அவங்க. உடனே கிருஷ்ணா என்ன பண்ணுவாங்கன்னா, போயிட்டு அந்த அரிசி நெல் மணிகள் அப்படியே அள்ளிட்டு வருவாங்க. ஆனால் அந்த தடுமாறி வர வயசு தானே அது இல்லைங்களா. ஒரு 3 இயர்ஸ் அந்த மாதிரி இருக்கும். அப்போ ஓடி வரும்போது எல்லா நெல் மணிகளும் அப்படியே கொட்டிடும் கீழே. சரிங்களா. கடைசியில் வந்து அந்த ஃப்ரூட் செல்லரை பார்க்கும்போது கையில் 1, 2 அது இதுதான் இருக்கும், கிரெயின்ஸு. அதை பார்த்தோன்னே என்கிட்ட இவ்வளோ தான் இருக்குது அப்படின்னோடனே எனக்கு இது போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, அதை வாங்கி அதில் என்னென்னா பகவானோட அந்த பாஸ்ட் டைம். சரிங்களா. அந்த என்ன சொல்கிறது, பாண்டிங். அதுக்கப்புறம் பகவானுக்கு அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்ககிட்ட இருக்கிற எல்லா ஃப்ரூட்ஸையும் அவங்ககிட்ட கொடுக்குறாங்க அப்படின்றது. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் லெசன். என்னென்னா கிருஷ்ணா நமக்கு வேணுங்கிறதெல்லாம் செஞ்சதுக்கப்புறம் நம்ம போனால் போதுன்னு அவங்கள சாமி கும்பிட்றது இல்லை. அவங்க என்ன பண்ணுறாங்க, பகவான் கொண்டு வந்து கொடுத்த அந்த கிரெயின்ஸ் எடுத்துகிட்டு அவங்ககிட்ட இருக்கு, அது சும்மா ஒரு இதுவாக பிளெஸ்ஸிங்ஸாக எடுத்துக்கிறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அவங்ககிட்ட இருக்கிற என்ன விஷயம் இருக்குது, என்ன ஃப்ரூட்ஸ் இருக்கோ அதெல்லாம் கிருஷ்ணாவுக்கு அவங்க கொடுக்குறாங்க. கிருஷ்ணா எவ்வளோலாம் அதை வந்து ஹோல்டு பண்ண முடியுமோ அவ்வளோ அவங்க ஹோல்டு பண்ணுற அளவு கொடுக்குறாங்க இல்லையா. ஸோ அதுதான் நம்மளும் நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அந்த பாவம், சரிங்களா, அதை நம்ம என்ன பண்ணணும், பகவான்கிட்ட நம்ம அதை கொண்டு போகணும். ரொம்ப ஒரு ஸ்வீட்டான பாஸ்ட் டைம்
அதே மாதிரி எல்லாரோடையும் சேர்ந்து பகவான் என்ன பண்றாங்க, உணவு எடுத்துக்கிறாங்க இல்லையா, பிரசாதம். ஸோ அதுதான் நம்மளும் கிருஷ்ணாவுக்கு ஆஃபர் பண்ணதுக்கு அப்புறம் இந்த பாவத்தில் தான் நம்ம என்ன பண்ணணும், பிரசாதத்தை ஸ்ரீகரிக்கணும். கோபாஸ் எப்படி உணவு எடுத்துக்கிட்டாங்களோ அந்த மாதிரி. கிருஷ்ணர் ஆத்மாராமர், தன்னுணர்வு பெற்ற, தன்னிறைவு பெற்றவர் அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். ஆமாம், சரிங்களா. இப்போ நம்ம பகவானுக்கு ஆஃபர் பண்ணாதான் அவங்களுக்கு வந்து பசி அடங்கும் அப்படிலாம் கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு கிராஸ் பாடியே கிடையாது இல்லைங்களா. நம்மளது மாதிரி பசி, நம்மளுக்கு பசின்றது எதில் இருக்கு, இந்த ஜட சரீரத்தில் தானே இருக்கு இல்லைங்களா. பகவானுக்கு இந்த ஜட சரீரமே கிடையாது, அப்போ பசின்றதே கிடையாது. ரெண்டாவது அவங்க செல்ஃப் இது, அதாவது சாட்டிஸ்ஃபைடு, ஆத்மாராமம். ஸோ அப்படின்போது நம்ம ஏதாவது ஒன்று கொடுத்து தான் அவங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணணுமா, அவங்க சாட்டிஸ்ஃபை ஆகணுமானா கிடையாது. அப்போ அவங்களுக்கு என்னதான் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா பக்தி, சரிங்களா. கிருஷ்ணர்கிட்ட இல்லாதது என்னன்னா பக்தி. அதை நம்ம என்ன பண்ணணும், அன்போடு அந்த பக்தி நம்ம கொடுக்கணும். கிருஷ்ணருக்கு யாரிடமிருந்தும் எதுவும் தேவையில்லை, இருந்தாலும் அவர் தனது பக்தர்களின் அர்ப்பணிப்பை ஏற்றுக்கொள்கிறார். இது அன்பு பரிமாற்றம். கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ்ன்றது அன்பின் பரிமாற்றம். அதுவும் பார்ட் டைம் ஜாப் கிடையாது, 24/7. கை குழந்தை மேலே அம்மாவுக்கு இருக்கிற கேரிங். கிருஷ்ணரிடம் அன்பு செலுத்துபவர். அவர் அதை விரும்பினாலும் அதை அளிப்பார். ஆனால் அவர் விரும்பாத கேட்காத பொருட்களை தவிர்ப்பார். பகவான் வந்து என்ன அப்படின்னா, நம்மளோட கிரீடுக்கு வந்து அவங்க வந்துட்டு ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க, சரிங்களா. நமக்கு என்ன தேவையோ அதை வந்து பகவான் நமக்கு கொடுப்பாங்க. பக்தி மார்க்கத்துக்கு என்ன தேவை, நம்ம லைஃபுக்கு என்ன தேவை, அதை வந்து பகவான் வந்து நமக்கு கொடுப்பாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 27 ஸ்லோகம். மாதாஜி ஹரே கிருஷ்ணா. கேக்குதா மாதாஜி? கேக்குது மாதாஜி. படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யத் கரோஷி யத் நாசி யக்னஷோஷி ததாஷி யத் பஷ்யசி கௌந்தேய தத் குருஷ்வ மதர்ப்பணம். குந்தியின் மகனே, எதையெல்லாம் நீ செய்கின்றாயோ, எதையெல்லாம் நீ உண்கின்றாயோ, எதையெல்லாம் நீ படைக்கின்றாயோ, எதையெல்லாம் நீ கொடுக்கின்றாயோ, எந்த தவங்களை எல்லாம் நீ செய்கின்றாயோ அதனை எனக்கு அர்ப்பணமாக செய்வாயாக. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரிபோல் மாதாஜி. இதுதான் வந்து நிஷ்காம கர்ம யோகம், சரிங்களா. எல்லாத்தையும் பகவானுக்காகவே செய்யறது. அதுதான் பக்தியோட லெவல், சரிங்களா. அதுல என்ன அப்படின்னு பார்க்கணும், எதையெல்லாம் நீ செய்கிறாயோ, நம்ம என்ன செயல் செஞ்சாலும், எதெல்லாம் நம்ம உருவாக்குறோமோ, சரிங்களா, படைக்கிறோம், உருவாக்குறோம், எதையெல்லாம் நம்ம சாப்பிட்றோமோ, எதையெல்லாம் நீ கொடுக்கின்றாயோ, சேரிட்டி, எந்த தவங்களை எல்லாம் நீ செய்கிறாயோ. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், ஆஸ்டிரிட்டி ஃபாலோ பண்ணுறோம், சாண்டிங் பண்ணுறோம் இல்லைங்களா, அதெல்லாம் அதை எனக்கு அர்ப்பணமாக செய்வாயாக. எதனால், இது எதையாவது நம்ம ஃப்ரூட்டிவ் ரிசல்ட் பண்ணோன்னா கர்ம பலன் நமக்கு வந்துடும் இல்லைங்களா. அதனால் உன்னோட எந்த விஷயத்தெல்லாம் நீ செய்கிறியோ, உருவாக்குறியோ, சாப்பிட்றியோ, தவம் பண்ணுறியோ, எல்லாத்தையும் நீ எனக்கு சமர்ப்பணம் பண்ணு அப்படின்றத பகவான் வந்து ரொம்ப அழகாக நமக்கு சொல்கிறாங்க, சரிங்களா. மாதாஜி நான் அப்படியே வாசிச்சிடறேன் டிரான்ஸ்லேஷனோட. மாதாஜி டைம் ஆயிடுச்சு இல்லையா. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சரி போல். இவ்விதமாக நீ கர்ம பந்தங்களிலிருந்தும் அதன் நல்ல தீய விளைவுகளிலிருந்தும் விடுபடுவாய். எப்போ நம்ம இந்த மாதிரி இந்த ஸ்லோகத்தில் படித்தோம் இல்லையா, எல்லாமே நம்ம பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ணுற வகையில் நம்மளோட, ஆனால் அதர்மம் பண்ணிட்டு பண்ணக்கூடாது. அழுகின பூவோ அழுகின பழமோ நம்ம பகவானுக்கு கொடுக்க முடியாது இல்லையா, எடுத்துகிட்டு போக மாட்டோம் கோயிலுக்கு. வீணா பண்ண பூ எடுத்துகிட்டு போக மாட்டோம் இல்லையா. அதே மாதிரி தான் நம்மள பாப செயல்கள் நம்ம பகவானுக்கு அர்ப்பணமே பண்ணவே முடியாது. அதனால தான் குணத்துலேருந்து வரணும் கிருஷ்ண பக்தின்றது. அது ஃபுல் டைம் ஜாப், ரிச்சுவல் கிடையாது, சரிங்களா. ஸோ அதனால் நம்ம இந்த மாதிரி பகவானுக்கு எல்லாத்தையும் சமர்ப்பணம் பண்ணும்போது நமக்கு என்ன ஆகாது, இந்த நல்ல தீய விளைவுகளிலிருந்து நம்ம வந்து விடுபட்டு இருப்போம், சரிங்களா. சந்நியாசத்தின் இந்த கொள்கையின் மூலம், இதுதான் சந்நியாசம்ன்றது. துறவு அப்படின்றது என்னென்னா, நம்ம தனியாக எல்லாத்தையும் விட்டுட்டு போகிறது இல்லை, ஃபிசிக்கலாக எல்லாத்தையும் ரினவுன்ஸ் பண்ணுறது இல்லை, மனதிலேருந்து அது வந்துட்டு நமக்கு வர்றது, சரிங்களா. உனது மனதை எண்ணில் பதிய செய்வதால், பக்தி யோகத்தில் எல்லா சாப்டர்லையும் ஒரு விஷயம் பகவான் ரொம்ப அழகாக சொல்லுவாங்க, உனது மனதை எண்ணில் நிலைநிறுத்து. அதான் கோர் பாயிண்ட், சரிங்களா. உனது மனதை எண்ணில் பதிய செய்வதால் நீ முக்தி பெற்று என்னிடமே வருவாய் அப்படின்றத பகவான் ரொம்ப அழகாக இங்கே நம்மளுக்கு உபதேசம் கொடுக்குறாங்க. நான் யாரிடமும் பொறாமை கொள்வதோ, இந்த சாப்டர் ஆரம்பத்திலே பகவான் அதான் சொல்லியிருப்பாங்க, அர்ஜுனா நான் இப்போ சொல்ல போகிறது ராஜவித்யா ராஜகுகியம். இது எதனால் நான் சொல்கிறேன்னா, உனக்கு என்கிட்ட பொறாமை கிடையாது. அப்போ பகவத்கீதை கேட்கணும்னு நமக்கு அந்த பொறாமை அப்படின்றது கூடாது. அது ஒரு இம்பார்ட்டன்ட் குவாலிஃபிகேஷன், சரிங்களா. அதே மாதிரி இந்த இடத்துல, ஏன்னா பொறாமையும் ப்ரைடும் நம்மளை கிருஷ்ணாக்கிட்டேருந்து விலைக்கு தூரமாக கொண்டு போயிடும். அதனால் அது நம்ம இல்லாமல் பார்த்துக்கணும். ஸோ அதனால் இங்கேயும் பகவான் என்ன சொல்கிறாங்க, நான் யாரிடம் பொறாமை கொள்வதோ, பாரபட்சம் காட்டுவதோ இல்லை. இவங்க வந்து எனக்கு வேணும், இவங்க வேண்டாம் அப்படிலாம் இல்லை, சரிங்களா. எல்லாத்தையும் பகவான் வந்து வாழ்வாதாரம் கொடுக்கறதுலேருந்து எல்லாமே
ஈக்குவலாக அவங்க வந்து பார்க்குறாங்கன்றதை பார்க்குறோம். நான் அனைவருக்கும் சமமானவன். எல்லாருமே பகவானோட முன்னிலையில் அவங்க வந்து என்னது எல்லாருக்குமே வெல் விஷிங் ஃப்ரெண்டு. சரிங்களா? ஆயினும் ஒரு இடம் இங்கே மட்டும் பக்தியுடன் எனக்கு அன்பு தொண்டு புரிபவன் யாராயினும் அவன் எனது நண்பன் அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். அவன் என்னில் இருக்கிறான், நானும் அவனுக்கு நண்பன் ஆகிறேன் அப்படின்றத பகவான் சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ இதுதான் நம்ம வந்து இந்த ஸ்லோகத்தில் இந்த இடத்த படிக்கும்போது நம்மளுக்கு ஒரு ஆசை வந்துடணும். எல்லாரையும் மகான் வந்து சமமா பார்க்குறாங்க, எல்லாருக்கிட்டையும் அவங்க வந்து கேரிங்காக இருக்காங்க. ஆனால் அந்த ஸ்பெஷல் எங்கே வருது? அன்பு தொண்டு. சரிங்களா? அது இப்போ அப்பா அம்மாவுக்கு எல்லா குழந்தைங்களும் ஒன்று தான். ஆனால் எந்த குழந்தை வந்து ரொம்ப ஒபீடியண்ட்டாக ரொம்ப நல்ல பழக்க வழக்கங்களோட சொல் பேச்சு கேட்டு கரெக்டாக இருக்கும், அந்த குழந்தைகிட்ட ஒரு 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 என்ன இருக்கும், ஒரு ஸ்லைட் ஒரு அட்டாச்மெண்ட் வரும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி பக்தன் கிட்ட பகவான் எப்படி இருக்காங்க? அவன் என்னில் இருக்கிறான், நானும் அவனுக்கு நண்பராகிறேன் அப்படின்றத சொல்றாங்க. அந்த பாண்டிங். சரிங்களா? இந்த இந்த பொசிஷன் நமக்கும் வேணும், நம்ம ஆசைப்படணும். அதுதான் ஆசைப்படுறது கிருஷ்ணாவா இருக்கணும். ஒருவன் மிகவும் மோசமான செயலை செய்தாலும் அவன் பக்தி தொண்டில் பிறழாது ஈடுபட்டிருந்தால் அவனை சாதுவாகவே கருத வேண்டும், ஏனெனில் அவன் தனது தீர்மானத்தில் திடமாக உள்ளான் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? இப்போ வந்து பக்தி பாதையில் நம்மளாம் வரோம், ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பகவானோட அனுகிரகத்தில் சூசன் சொல்ல நம்மளாம் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பகவத்கீதை வந்து சாண்டிங் ஒரு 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 2 ரவுண்ட்ஸ் பண்ணுறோம், கொஞ்சம் ரெகுலேட்டிவ் பிரின்சிபல் உடனே நம்மளுக்கு வந்து அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்துடுமானா கிடையாது. என்ன ஆகும்? படிப்படியாக முன்னேற்றம் வரும் இல்லைங்களா? அந்த அனர்த்தங்கள்ன்றது இருக்க தான் செய்யும். அது என்ன, நம்ம இருக்கிறது மெட்டீரியல் வேர்ல்டு, அது அந்த ஆசைகளோ இந்த கோபங்களோ இருக்க தான் செய்யும். பியூராக பர்ஃபெக்டாக இருக்கோமானா கிடையாது, யாருமே கிடையாது இல்லைங்களா? எலிவேட்டட் சொல்ல இருப்பாங்க ஆரம்ப நிலையில். அப்படின்னும் போது அந்த ஆரம்ப நிலையில் யாராவது மோசமான செயல்கள்னா சில தவறுகள், கோபப்படுறதோ இல்லைன்னா வந்துட்டு இந்த அனர்த்தங்கள் அப்பப்போ ஏதாவது வருது அப்படின்னா, அந்த மாதிரி இருக்கும்போது அவன் பக்தி தொண்டில் பிறழாது ஈடுபட்டிருந்தால், ஆனால் பக்தியில் ஃபோக்கஸோட இருக்காங்க அப்படின்னும் போது அவங்கள வந்து நம்ம வந்து சாதுவாக தான் கருதணும் அப்படின்றத இங்கே பகவான் வந்து சொல்கிறாங்க. ஏன்னா அவங்களோட அந்த தீர்மானம் பக்தின்றதுல ரொம்ப தீவிரமாக இருக்காங்க இல்லையா? அது ஒன்று போதும். அந்த பக்தி அவங்கள என்ன பண்ணிடும்? பியூரிஃபை பண்ணிடும். அந்த அனர்த்தங்கள்லேருந்து அவங்கள விடுவிச்சு அவங்கள ஒரு நல்ல செல்ஃப் ரியலைஸ்டு சொல்ல கொண்டு வந்துடும். ஸோ அதனால் ஆரம்ப நிலையில் சில பல இந்த கோபம் தாபம் இதெல்லாம் இருந்தாலும் அது வந்து ஏன்னா அடுத்த நாள் வந்து பர்ஃபெக்டாக வர முடியாது இல்லைங்களா? அப்போ ஒரு சாதனா பக்தியில் கொஞ்சம் டைம் எடுக்கும். அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம வந்து அவங்கள என்ன பண்ணிடக்கூடாது, தவறாக நினச்சிடாம அவங்கள ஒரு சாதுவாகவே கருதி, ஏன்னா அவங்க ஒரு விஷயம் ரொம்ப தெளிவாக பண்ணுவாங்க பக்தின்றது. அந்த பக்தி அவங்கள என்ன பண்ணிடும்? பியூரிஃபை பண்ணிடும். சரிங்களா? ஸோ அதனால் நம்ம வந்து யாரையுமே நம்ம வந்து ஃபால் ஃபைண்டிங் இல்லாமல் சில இடங்களில் நம்மளுக்கு கஷ்டம் வந்தாலும் அதை நம்ம என்ன பண்ணிடணும்? இந்த ஸ்லோகத்தை ஞாபகம் வச்சுட்டு கண்டிப்பாக நம்மளும் பக்தியில் ப்ராக்ரஸ் ஆகணும். எல்லார்கிட்டையும் நம்ம அசோசியேட்டோடு இருக்கணும், அதாவது அந்த அசோசியேஷனில் இருக்கணும். அதை நம்ம பார்க்குறோம். அவன் வெகு விரைவில் தர்மாத்மாவாகி, சரிங்களா? அந்த மாதிரி இருக்கிறவங்க பக்தியில் தீவிரமாக இருக்கிறவங்க ஸ்திரமாக இருக்கிறவங்க நித்தியமான அமைதி அடைகின்றான் அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? குந்தியின் மகனே, அர்ஜுனன்ட்டு சொல்கிறாங்க, எனது பக்தன் என்றும் அழிவதில்லை என்பதை தைரியமாக அறிவிப்பாயாக. அழகாக பகவான் சொல்கிறாங்க. ஏன் இதை பகவானே சொல்லக்கூடாது? ஒரு கொஷின் வரும்ல. இவ்வளோ உபதேசம் கொடுத்ததுக்கப்புறம் அர்ஜுனா, என் பக்தன் என்றும் அழிவதில்லை, அதை நீ சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. எதனால் அப்படின்னா பக்தனுக்கு கொடுக்குற அந்த உயர்வு. சரிங்களா? பக்தனை குளோரிஃபை பண்ணுறாங்க பகவான். நம்ம நினைப்போம் நம்ம தான் பகவானை குளோரிஃபை பண்ணுறோன்னு, ஆனால் பக்தனை அவங்க எப்பயுமே உயர்த்தி அந்த பொசிஷனில் அவங்களுக்கு வச்சுக்கிறதுக்கு ரொம்ப பிடிக்கும். சரிங்களா? யுதிஷ்டிர மகாராஜருக்கு பகவானே என்ன பண்ணலாம்? உபதேசம் கொடுக்கலாம் இல்லைங்களா? கொடுக்கணும். அதையும் அவங்க என்ன பண்ணியிருக்கணும்? ஏற்றுக்கணும். ஆனால் என்ன பண்ணாங்க? அவங்க சாட்டிஸ்ஃபைடு ஆகலை. என்ன பண்ணாங்க? பீஷ்மர்கிட்ட பகவான் அனுப்புகிறாங்க. எதனால் அப்படின்னா பகவானால் முடியாதுன்றது கிடையாது. பீஷ்மர் அவங்க என்ன பண்ணுறாங்க? பெருமைப்படுத்துகிறாங்க அந்த இடத்துல. சரிங்களா? நீ வந்து உபதேசம் வந்து பீஷ்மர்கிட்ட நீ வந்து கைடன்ஸ் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா பீஷ்மர் மகாஜனில் ஒருத்தவங்க பகவானோட டிவோட்டி இல்லைங்களா? ஸோ அதனால் பகவான் வந்து எப்பயுமே தன்னோட பக்தர்களை குளோரிஃபை பண்ணுவாங்க, உயர்த்துவாங்க. சரிங்களா? அதனால தான் எனது பக்தன் என்றும் அழிவதில்லை என்பதை தைரியமாக அறிவிப்பாயாக. அதுவும் பக்தனே சொல்லும்போது அதில் இன்னும் ஸ்ட்ராங் இருக்கு இல்லையா? என்னென்னா பகவான் வந்து நான் போரில் வந்து ஆயுதமே எடுக்க மாட்டேன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் பீஷ்மர் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க. துரியோதனன் வந்து அவங்க
நீங்க வந்து ஆயுதம் எடுக்கணும், பாண்டவர்களை வந்து நீங்க வந்து இந்த தடவை நீங்க வந்து இது பண்ணணும், அழிக்கணும் அப்படின்னு வந்து அவங்களுக்கு கொஞ்சம் தப்பா பேசிடுவாங்க. அப்ப பீஷ்மர் வந்து ஒரு சபதம் எடுத்துருவாங்க, இன்னைக்கு வந்து அர்ஜுனனை நான் அழிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால ரொம்ப போர் வந்து ரொம்ப தீவிரமா பண்ணுவாங்க. அப்ப பகவான் என்ன பண்ணுவாங்கன்னா, அர்ஜுனன் பாதுகாக்கிறதுக்காக அவங்க ஆயுதம் எடுக்க மாட்டேன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா என்ன பண்ணிருப்பாங்க, ஆயுதம் அந்த இது சக்கரத்தை எடுத்துருவாங்க, தேரோட சக்கரத்தை. அப்ப தன்னோட பக்தனுக்காக 2 விஷயம். ஒண்ணு தன்னோட பக்தன் அர்ஜுனனை பாதுகாக்கிறதுக்கு தன்னோட அந்த சத்தியத்தை மீறுறாங்க. இன்னொன்னு வந்து பீஷ்மர் வந்து துரியோதன்கிட்ட சொல்லியிருந்தாங்க, சரிங்களா, நான் ஆயுதம் எடுக்க வைக்கிறேன்னு. ஸோ அதையும் வந்து அவங்க வந்து எப்பயுமே டிவோட்டி வந்து எதுலேயும் வந்து ஃபாலோன் ஆகிடக்கூடாது. பகவானுக்கு அவ்வளோ கேர் டிவோட்டிஸ் மேலே, சரிங்களா. அதனால் அந்த இது வீல் வந்து எடுப்பாங்க, சக்கரத்தை எடுப்பாங்க. ஸோ அந்த விஷயம்லாம் பார்க்கும்போது பகவான் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் சொன்னால் கூட நான் அந்த ப்ராமிஸ்லேருந்து நான் வந்து வெளியில் வந்துடுவேன், அதனால் அர்ஜுனா நீ சொல்லு, என் பக்தன் என்றும் அழிவதில்லை அப்படின்னு. இந்த ஸ்லோகங்கள்லாம் நம்ம பார்க்கும்போது பக்தி யோகத்தில் ஏன் நம்ம பக்தனா இல்லை இன்னும் அப்படின்ற ஒரு எண்ணம் வரணும். நம்ம வந்து கிருஷ்ண பக்தியில் இன்னும் தீவிரமா இருக்கணும் அப்படின்ற ஒரு தாட்டும் வரும், சரிங்களா. ரொம்ப அழகா வந்து இந்த ஸ்லோகம் வந்து இருக்கும். அப்ப நம்ம கண்டிப்பா பக்தனா இருக்கணும்ன்ற ஆசை நமக்குள்ளார கண்டிப்பா வரும். பிரித்தாவின் மகனே, பெண்கள், வைஷ்யர்கள், சூதரர்கள் என கீழ்குலத்தை சார்ந்தவர்கள் யாராக இருந்தாலும் என்னிடம் சரணடைபவர்கள் பரமகதியை அடைய முடியும் அப்படின்ற நம்ம இங்க பாக்குறோம், சரிங்களா. ஸோ அதனால பக்திக்கு வந்து ஏதாவது ஒரு கிரைட்டீரியா இருக்கா, இந்த குலத்துல பிறந்தவங்க தான் பக்தி பண்ண முடியும், இல்லைன்னா இந்த மாதிரி இருக்கிறவங்க தான் பக்தி பண்ண முடியும், ஏதாவது ஒரு கிரைட்டீரியா இருக்கா அப்படின்னா இல்லை. யாருன்னாலும் பக்தின்றது எல்லாருக்கும் அசஸ் பண்ண முடியும், சரிங்களா. ஒருவேளை அப்படிலாம் இருந்ததுன்னா நம்ம யோசிப்போம், ஏன் நமக்கு இல்லை, ஏன் நம்ம பண்ணக்கூடாது, அப்போ ஆர்குமெண்ட் பண்ணி நான் பண்ணுவேன் அப்படின்னு நம்மலாம் வந்து நிற்போம், சரிங்களா. ஆனால் அப்படி இல்லை. பக்தி பகவான் என்ன சொல்கிறாங்கன்னா, யாருனாலும் பக்தி பண்ணலாம், லிவிங் என்டிட்டியா பக்தி பண்ணலாம். என்னிடம் சரணடைஞ்சவங்க கண்டிப்பாக பரமகதியை பகவானை அடைஞ்சிருவாங்க அப்படின்றது ரொம்ப அழகாக. பக்தி பண்ணுறதுக்குன்னு எந்த க்ரைட்டீரியாவும் கிடையாது, எல்லாருமே பண்ணலாம் அப்படின்றது ரொம்ப அழகாக அந்த ஸ்லோகத்தில் குறிப்பிட்டிருக்காங்க. இவ்வாறு இருக்க புண்ணியமான பிராமணர்கள், பக்தர்கள் மற்றும் புனிதமான அரசர்களை பற்றி சொல்வதற்கு என்ன உள்ளது? எனவே துன்பம் வாய்ந்த இந்த தற்காலிக உலகை அடைந்த நீ எனது அன்பு தொண்டில் ஈடுபடுவாயாக. ஸ்ட்ரைட்டாக நமக்கு மெசேஜ் பகவான் கொடுக்குறாங்க, சரிங்களா. ஸோ அதனால் இந்த துன்பம் வாய்ந்த 3-fold மிசரிஸ், பர்த், டெத், ஓல்டேஜ், டிசீஸ், இந்த இதெல்லாம் தற்காலிகமானது வேறு, நிரந்தரமும் இல்லை, இல்லைங்களா. ஸோ இந்த உலகத்தை அடைஞ்ச நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பகவான் சொல்கிறாங்க, அன்பு தொண்டு, டிவோஷனல் சர்வீஸில் நம்மள ஈடுபட சொல்கிறாங்க, சரிங்களா. பக்தி சேவையில் ஈடுபடணும் அப்படின்றத பார்க்குறோம். 34 ஸ்லோகம், லாஸ்ட் ஸ்லோகம் 9th சாப்டரில், உனது மனதை எப்பொழுதும் என்னை பற்றி சிந்திப்பதில் ஈடுபடுத்தி எனது பக்தனாகி எனக்கு வந்தனை செய்து என்னை வழிபடுவாயாக. இவ்வாறாக என்னில் முழுமையாக லயித்து நிச்சயமாக நீ என்னிடம் வருவாய். ஹரிபோல். என்ன செய்யணும்? 4 விஷயம் சொல்லியிருக்காங்க பகவான். 1, எப்பயும் பகவானோட நம்மளோட மனதில் எப்பயும் யார் இருக்கணும்? பகவான் இருக்கணும், சரிங்களா. இம்பார்ட்டண்ட். எல்லா பக்தி யோகம் சாப்டர்லையும் உன் மனதை என்னில் நிலைநிறுத்து அழகாக சொல்லியிருப்பாங்க பகவான். அப்போ எப்பயும் பகவானை நினைச்சுக்கிட்டே, சரிங்களா, எப்பயும் எப்பொழுதும்ன்ற வார்த்தை ரொம்ப இம்பார்ட்டன்ட். எப்பயும் பகவானுக்கு பக்தனாகி டிவோஷனல் சர்வீஸ், ஒன்று நினைச்சிக்கிட்டே இருக்கணும், அவங்களுக்கு சர்வீஸ் பண்ணணும். அன்பின் வெளிப்பாடு, அன்பையும் பக்தி அவங்களுக்கு கொடுக்கணும். கை குழந்தை மேலே அம்மாவுக்கு இருக்கிற கேரிங். எனக்கு வந்தனை செய்து, சரிங்களா, வந்தனை செஞ்சு வழிபாடு, அதை நம்ம வந்து பகவானுக்கு செய்யணும். இந்த மாதிரி இந்த 4 விஷயமும் யார் பண்ணாலும் அவங்க என்ன பகவான் என்ன சொல்கிறாங்க, நிச்சயமாக நீ என்னிடம் வருவாய் அப்படின்றத பகவான் ரொம்ப அழகாக நமக்கு உபதேசம் கொடுக்குறாங்க. அப்போ எப்பொழுதும் கிருஷ்ணன் நினைக்கணும்னா என்ன பண்ணணும்? பகவானை பற்றி நாளைக்கு சாப்டரில் பார்ப்பீங்க, சரிங்களா. உபதேசம் பண்ணிக்கிறதுலையும் பகவானோட உபதேசங்களை நம்ம டிஸ்கஸ் பண்ணும்போதும் நம்ம என்ன பண்ணுவோம், எப்பயும் பகவானே நம்ம நினைச்சிட்டு இருப்போம். இன்னொன்று நம்ம பகவானோட நாமரூப குணலீலைகள். கிருஷ்ணருடைய பக்தராக ஆகுங்கள். அவங்களுக்கு நல்ல சாண்டிங், அப்புறம் வந்து இது பஜன், கீர்த்தன் இதெல்லாம் பண்ணுறது, சரிங்களா. அவங்களுக்கு வந்தனை செய்யணும் நம்ம, சரிங்களா. இந்த மாதிரி நமஸ்கரிக்கணும், கிருஷ்ணரை நம்ம இந்த மாதிரி வழிபாடு பண்ணணும். இந்த மாதிரி பண்ணும்போது இந்த 4 விஷயம் யார் பண்ணுறாங்களோ அவங்க என்ன பண்ணுவாங்க, நிச்சயமாக என்னிடம் வருவாய். பகவத் கீதையின் சாராம்சம், கிருஷ்ண பக்தராக ஆகுங்கள், ஆசைப்படணும். இப்படிப்பட்ட உயர்ந்த பகவானுக்கு நான் எப்பயுமே பக்தி பண்ணணும். அது ஒண்ணுதான் நம்மளுக்கு. அர்ஜுனனுக்கு எப்படி கண்ணு மட்டும் தெரிஞ்சது, குருவியோட கண்ணு, அது மாதிரி இப்படிப்பட்ட உயர்ந்த கிருஷ்ணாவுக்கு நான் எப்பயும் பக்தி பண்ணணும், ஏன்னா மனமுழுக்க பகவான் நிறைஞ்சிருக்கணும் அப்படின்னு நம்ம பிரார்த்தனை பண்ணணும். நாமரூப குணலீலைகள். ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பதரூபஸ்ய கிருபா சிந்து பய வச்ச பதிதானாம் பாவனே வைஷ்ணவ நம அனந்த கோடி வைஷ்ணவத்துக்கு ஜெய். ஸ்ரீல பிரபாத்க்கு ஜெய். ஹரி போல்.
நல்லபடியாக நம்ம வந்துட்டு 9th சாப்டர் கன்க்ளூட் பண்ணியிருக்கோம். நாளைக்கு பகவானோட அனுகிரகத்தில் 10th சாப்டர் பார்ப்போம். யாருக்கும் இது ரிலேஷேஷன் ஷேரிங்ஸில் ஏதாவது உங்களோட அனுபவங்கள் ஷேர் பண்ணணும்னா அவசியம் ஷேர் பண்ணணும். டவுட்ஸ் இருந்தாலும் கேட்கணும்.